ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் அத விஜயகுமாரி மாதாஜிக்கு கோவாஸ் பண்ணிட்டுமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நீனே அந்த மாதிரி வேற ஏதோ வருது, அவங்க தான் பண்ணணும். அல்ல. நீங்க தான் பண்ணணும் மாதாஜி. ஓகே ஓகே. ஹரே கிருஷ்ணா, எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. நம்ம இன்னைக்கு வந்து 2வது கேண்டோ 2வது சாப்டர் நம்ம வந்து பார்க்க போறோம். இது வந்து லார்ட் இன் தி ஹார்ட், அதாவது இதயத்தில் வந்து பகவான் வந்து உரையிறது அப்படின்னு. அதுக்கு வந்து நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வந்து சாப்டர் 1 கொஞ்சம் ஒரு 5 மினிட்ஸ் நம்ம ரீகால் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மங்களாச்சரணம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயமுதிரயே நஷ்டப்ராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவயா பகவதிருத்தம ஸ்லோகே பகவதிர்பக்தி நைஷ்டிகீ. கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகீநந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமः. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया साक्षरोन्मिलितमेन तस्मै श्रीगुरवे नमः. हे कृष्णा करुण सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते. तप्त कांचन गौरांगी राधा वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा. எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. நம்ம இன்னைக்கு வந்து 2வது சாப்டர். இப்ப முதல் சாப்டர்ல நம்ம முக்கியமா என்ன பார்த்தோம் சொல்ல முடியும் யாராவது? நம்ம எதை பத்தி டீட்டெயிலா வந்து சுகதேவ கோஸ்வாமி வந்து சொல்லுங்க. யாரோ ஒருத்தர் ஃபர்ஸ்ட் சாப்டர்ல சுகதேவ கோஸ்வாமி என்ன சொன்னார்? படைப்பை பத்தி சொல்றாங்க. படைப்பு பத்தி வந்து சொல்றதோட மோஸ்ட்லி என்ன டீல் பண்றாரு அப்படின்னா, அவரோட கேள்விக்கு பரீட்சித் மகாராஜா வந்து கேள்வி கேட்கறாருல்ல, அந்த கேள்வி வந்து ரொம்ப உச்சிதமான கேள்வி, ரொம்ப எல்லாருக்குமே தேவையான ஒரு கேள்வி அப்படின்ட்டு வந்து அவர் வந்து சொல்லிட்டு அவர் வந்து ஆரம்பிக்கிறாரு. என்ன எதை பத்தி நம்ம டீட்டெயிலா டிஸ்கஸ் பண்ணோம் அப்படின்னா, விராட் ஸ்வரூபத்தை பத்தி டிஸ்கஸ். இந்த விராட் ஸ்வரூபத்தை டிஸ்கஸ் பண்றதுக்கும் அவர் வந்து எக்ஸ்பிளைன் பண்றதுக்கும் நம்ம ஆல்ரெடி நம்ம இதை பத்தி வந்து நம்ம படிச்சோம் பகவத்கீதையில. அந்த பகவத்கீதையிலயும் விராட் ஸ்வரூபம் வந்து அதை வந்து இது பண்ணிருக்காரு. அது வந்து 11வது அத்தியாயம். விராட் ஸ்வரூபத்தை எப்படி நம்ம வந்து அனுபவிக்கணும் அப்படின்றது வந்து ஒரு ப்ராசஸா வந்து சுகதேவ கோஸ்வாமி வந்து சொல்லியிருக்காரு. அது வந்து பரீட்சித் மகாராஜாவோ ஒரு கேள்வி கேட்கிறாரு, எப்படி நான் வந்து கிருஷ்ணரை பத்தி எப்பவுமே நான் வந்து இது பண்றது அப்படின்ட்டு வந்து கேட்கிறாரு இல்லையா. எப்ப நான் நினைக்கிறது அப்படின்னு கேட்கும்போது அவர் வந்து சொல்றாரு இல்லையா, நீ இந்த மாதிரியே நினைக்கல, எப்படி வந்து கிருஷ்ணர் சொல்றாரு இல்லையா, செகண்ட் சாப்டரோட நம்ம பகவத்கீதை முடியுது, ஆனா அதோட முடிக்கல. பகவான் வந்து அதோட அந்த செகண்ட் சாப்டரோட பகவத்கீதையை முடிக்கல. அவர் என்ன பண்றாரு, நிறைய வந்து எக்ஸாம்பிள்ஸ் வந்து கொடுக்குறாரு. என்ன அப்படின்னா, எப்படி அவரோட கர்ம யோகம் அப்படின்ட்டு வந்து கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் வந்து பகவானை பத்தி அந்த ஞானம் அப்படின்றது வந்து அவர் வந்து கொடுக்குறாரு. அடுத்தது வந்து கிருஷ்ண உணர்வுல வந்து நம்ம எப்படி கர்ம யோகத்தை செயல்படுறது. அப்புறம் வந்து தியான முறை. இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் 6 சாப்டர்ஸ் வந்து எதை பத்தி டீல் பண்றது நம்ம ஆல்ரெடி நம்ம வந்து படிச்சோம்.
பகவத்கீதை வந்து 3 பாகமாக பிரிக்கப்பட்டுள்ளது. 1ல இருந்து 6 வந்து கர்மயோகம். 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 1ல இருந்து 6 வந்து கர்மயோகம். 7ல இருந்து 12 வந்து பக்தி யோகம். பக்தி யோகம். 13ல இருந்து 18 வந்து ஞான யோகம். ஞான யோகம் வந்து இது பண்ணிருக்காங்க. ஏன் வந்து பக்திய யோகம் நடுவுல வச்சிருக்காங்க அப்படின்னா அது ஒரு பொக்கிஷம் மாதிரி அப்படின்ட்டு நம்ம ஆல்ரெடி நம்ம வந்து படிச்சிருக்கோம். ஒரு நகைப்பெட்டியில மூடி இருக்கும், அடி பேஸும் இருக்கும். உள்ளுக்குள்ள என்ன இருக்கும்? லேயர் லேயரா இது இருக்கும். இல்ல, நகைப்பெட்டிக்குள்ள என்ன இருக்கும்? உள்ளுக்குள்ள நம்ம என்ன வச்சிருப்போம்? நகைகள்லாம் வச்சிருப்போம். அது வந்து அப்படியே எங்கேயாவது தூக்கி வச்சிருவோமா? நகைப்பெட்டிக்குள்ள நகையெல்லாம் போட்டு உள்ள இங்க பக்கத்துலயே நம்ம உட்கார்ற இடத்துலயே வச்சிருவோமா? இல்ல இல்ல, பாதுகாப்பா வச்சிருக்காரு. அந்த ரகசியத்தை பத்திரமாக வச்சிருக்காரு. அதுதான் வந்து பக்தி யோகம் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. இந்த பக்தி யோகத்தை சாதாரணமா அடைய முடியாது அப்படின்றதுக்காக தான் கிருஷ்ணர் வந்து ப்ராசஸா வந்து சொல்றாரு. நீ என்னெல்லாம் பண்ண அஷ்டாங்க யோகம் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. நம்ம சுகதேவ கோஸ்வாமி வந்து அஷ்டாங்க யோகம் பத்தி வந்து சொல்றாரு. இதெல்லாம் சொல்லிட்டு இந்த செகண்ட் சாப்டருக்கு வரும்போது அவர் வந்து சொல்றாரு, இந்த அஷ்டாங்க யோகம் மாத்திரம் நீ வந்து பண்ணினா போறாது, அதையே நீ வந்து பண்ற அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. ஏன்னா உனக்கு டைம் வந்து கம்மி இப்போ, அதனால நீ அதை ஏன் பண்ற? நான் டைரக்டா வந்து கிருஷ்ணர்கிட்ட நீ எப்படி போறது அப்படின்றதுக்கு வந்து அந்த ப்ராசஸ் வந்து அதுதான் வந்து எக்ஸ்பிளைன் பண்றாரு. அது வந்து நம்ம அஷ்டாங்க யோகத்துல நம்ம வந்து என்ன பார்த்தோம்? அந்த 5 யமா, நியம, ஆசனா, பிராணாயாம, பிரத்யாகாரம். இது 5 தான் வந்து பேசிக். இல்ல, அது வந்து கடைசியில அதெல்லாம் வந்து அப்புறம் 5 தான் வந்து பேசிக். எப்படி நம்மள வந்து தூய்மையா வச்சுக்கணும்? அகப்புறம் தூய்மை, புற தூய்மை வேணும் அப்படின்னு ஆசனாஸ்ன்றது வந்து என்ன அப்படின்னா நம்ம எக்ஸசைஸ் பண்றதா, ஒரு இதையும் வந்து ஆக்டிவேட் பண்ணி விடுறது. ஒரு சக்கரான்னு இல்லாம நம்ம வந்து லிம்ஸ் எல்லாம் நம்மளுடைய கை கால்கள்லாம் அசைக்கும் போது ஒன்னொன்னா வந்து ஆக்டிவேட் ஆகுது. அது வரைக்கும் நம்ம வந்து கழுதையாட்டம் உட்காந்துருப்போம். எங்கேயுமே ஒரு ஆக்ஷனும் பண்ணாம இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு எப்படி ஆகும் அப்படின்னா நம்ம உடம்பு வந்து கழுதையாட்டம் ஸ்டிஃபா வந்து இருக்கும். சோ அந்த ஸ்டிஃப்னஸ் இருந்தது அப்படின்னா பகவான் கேனாட் என்டர் இன்டு அவர் ஹார்ட். அதனால என்ன ஆகுது அப்படின்னா அதுக்குதான் வந்து நம்ம யோகா அந்த ஆசனாஸ் வந்து பயிற்சி பண்ணணும். ஸ்டிஃப்னஸ் வந்தாலே நம்ம வந்து ரொம்ப டைம் எடுக்கும். அந்த இதெல்லாம் வந்து இந்த மசில்ஸ் ஆகட்டும், அந்த போன்ஸ் ஆகட்டும், என்ன அப்படின்னா அதை ஈஸ் அவுட் பண்றதுக்கு, அதை வந்து லூசன் பண்றதுக்கு கொஞ்சம் டைம். அதுக்குதான் வந்து தினமுமே வந்து அந்த ஆசனாஸ்ன்றது வந்து எக்ஸசைசஸ் வந்து நம்ம வந்து பண்ணணும். அதுக்கடுத்தது வந்து இந்த எக்ஸசைஸ் பண்ணினாலும் நம்ம உடம்பு வந்து நம்ம வந்து எக்ஸசைஸ் பண்ணாலும் நம்மளுக்கு வந்து மூச்சு வந்து அந்த கும்பகா ரேச்சகா அப்படின்ற அந்த 2 இது வந்து நம்ம எப்படி நம்ம வந்து கான்சென்ட்ரேட் பண்றது, அதுதான் வந்து நம்ம வந்து பிராணாயாமா அப்படின்றதுல நம்ம வந்து சொல்றோம். பிராணாயாமம் வந்து நல்லா பண்ணதான் நம்மளோட உடம்பு என்ன ஆகுது அப்படின்னா இந்த காற்று, அதாவது வெளிப்புற காற்று உட்புற இருக்கிற அசுத்த காற்று வந்து வெளியில போய் தூய காற்று வந்து உள்ள வரும்போது எல்லா அங்கங்களும் வந்து தூய்மை அடைகின்றது அப்படின்ட்டு வந்து சொல்லி தூய்மை அடையதான் பகவான் வந்து சாதாரணமா எல்லா இடத்துலயும் வந்து உட்கார மாட்டார். பரமாத்மாவா அவர் வந்து நம்மளுக்கு வந்து ப்ராமிஸ் கொடுத்துட்டார். நீ என்கிட்ட இருந்து வந்த, அதனால நான் உங்ககிட்ட பரமாத்மாவா நான் இருக்கேன். ஆனா நீ என்கிட்ட வரணும் அப்படின்னா நீ தூய்மையா இருக்கணும் அப்படின்றது. அந்த தூய்மைக்கு தான் இந்த 5 இது வந்து பண்ணணும். பிராணாயாமம் பண்ண நம்ம வந்து வி கெட் பியூரிஃபைட். இது ஆகும்போது இல்ல அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா நம்ம மூச்சை நமக்குள்ளேயே வச்சுருக்கோம். அது வந்து லங் பிரீதிங் இல்லாம ஜஸ்ட் ஒரு பெரிஃபரல் பிரீதிங் அப்படின்னு சொல்லலாம். இங்க இது வரைக்கும் நம்ம பிரீத் பண்றது வந்து ஃபுல் பிரீதிங் வந்து கிடையாது. இப்ப வந்து அதுக்கு நாபிலேருந்து அந்த இது வந்து வரணும் அப்படின்ட்டு வந்துச்சு. ஸோ அதுக்குதான் வந்து பியூரிஃபிகேஷன் பிரீதிங் ப்ராசஸ் அப்படின்ட்டு பிராணாயாமம் அப்படின்ட்டு வந்து சொல்றோம். அதுக்கு அடுத்தது வந்து பிரத்யேகாரா அப்படின்றது இதெல்லாம் நீ பண்ணியாச்சு. அவர் வந்து சொல்றாரு, பகவான் வந்து சொல்றாரு, இதெல்லாம் நீ பண்ணிட்ட, இந்த 4 வந்து நீ பண்ணிட்ட. நீ இப்போ வந்து மெடிடேஷனுக்கு உட்காரணும் அப்படின்னா நீ எப்படி இருக்கணும் அப்படின்னா உன்னோட மைண்ட வந்து அடக்கணும். எப்படி வந்து ஒரு ஆமை வந்து ஒரு இது வந்து தானே ஆபத்துன்னு வந்து தானே எல்லாத்தையும் தன் கூட்டுக்குள்ள அடைக்கணுமோ அது போல நீ உன்னோட மனசை வந்து அடக்கணும். இல்ல என்னால மனசை அடக்கவே முடியாது அப்படின்னா அதுக்கு திருப்பியும் நீ உட்காந்து நம்ம வந்து இந்த 4 ப்ராசஸும் வந்து பண்ணினாதான் இந்த 5வது வந்து பண்ண முடியும்.
அதுக்கு வந்து தினம் வந்து அபியாசம் அப்படின்ட்டு வந்து ஆல்ரெடி கிருஷ்ணர் வந்து அர்ஜுனனுக்கு வந்து சொல்லிட்டாரு. பகவான் வந்து அர்ஜுனர்கிட்ட வந்து சொல்றாரு, என்ன மைண்ட் கண்ட்ரோல் பண்ண முடியாது அப்படின்னு. இல்ல நீ பிராக்டிஸ் பண்ணாதான் முடியும் அப்படின்ட்டாரு. அதுக்கு ஷார்ட்கட்டே பகவான் கொடுக்கல. நீங்க அதை கவனிச்சீங்கன்னு வச்சுக்கோங்க, ஷார்ட்கட் வந்து அது கொடுக்கவே இல்லை. நீ பரவாயில்ல, நீ இப்படி பண்ணேன்னா நீ என்கிட்ட வந்துடலாம் அப்படின்ட்டு வந்து சொல்லுவேன். நீ என்ன பண்ணணும் அப்படின்னா பிராக்டிஸ். என்கிட்ட வரணும் அப்படின்னா சும்மா அப்படியே ஈஸியா இந்த டிக்கெட் கொடுங்க வைகுண்டத்துக்கு அப்படின்னா டக்குன்னு கொடுத்து. ஆனா அதுக்கு வந்து பெரிய ப்ராசஸ் வந்து. ஸோ இந்த மனதை நம்ம அடக்குது. இதுதான் வந்து பேசிக் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. எந்த ஒரு பக்தி யோகத்துக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம இந்த பேசிக் வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு. அடுத்தது வந்து என்ன அப்படின்னா தாரணா அப்படின்றது ஆரம்பித்த. தாரணான்றதுதான் வந்து ஃபோக்கஸ். நம்ம மைண்ட அடக்கினாதான் நம்மளால வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியும் அப்படின்றது. இது ஏன் நான் வந்து சொல்ல வரேன் அப்படின்னா, சாப்டர் 2க்கு நீங்க சொல்றீங்களே நாங்கெல்லாம் அதெல்லாம் படிச்சுட்டோமே அப்படின்ட்டு நீங்க நினைக்கலாம். நான் ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா, இங்க வந்து பிரம்மாவுக்கு வந்து இதை பத்தி வந்து சொல்றாங்க. ஏன்னா சுக்கதேவ கோஸ்வாமி வந்து எக்ஸ்பிளைன் பண்றாரு. ஒரு தடவை பிரம்மாக்கு இந்த மாதிரி ஆச்சு அப்படின்றதையும் வந்து சொல்றாரு. ஸோ அப்ப அந்த தாரணான்னு வரும்போது ஃபோக்கஸ் வரும்போது நம்ம இங்க என்ன சொல்றாரு, பகவான் என்ன சொல்றாரு, விராட் சுரூபம். எனக்கு வந்து எனக்கு வந்து ஜட ஆசைகள் எல்லாம் இருக்கு. நான் வந்து கண்ணை மூடினேன் அப்படின்னா எனக்கு நான் அதை போய் வாங்கணும். தீபாவளி அடுத்த மாசம் வருது அப்படின்னா எனக்கு அதை போய் வாங்கணும். இப்ப பொங்கல் வருது அப்படின்னா நான் அதை போய் வாங்கணும். இவங்களுக்கு இது வாங்கி கொடுக்கணும், அதை அவங்களுக்கு வாங்கி கொடுக்கணும். அவங்க போன மாசமா இது கேட்டாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம கண்ணை மூடும்போது எல்லாமே நம்மளுக்கு வந்து ஞாபகம். அப்படின்னா நம்மளுக்கு வந்து மெட்டீரியல் டிசைர்ஸ் வந்து ஜாஸ்தியா இருக்கு அப்படின்னு. மெட்டீரியல் டிசைர்ஸ் இருந்தது அப்படின்னா அதுக்கு வந்து இந்த தாரணாவை வந்து ஃபோக்கஸ் பண்ண சொல்றாங்க. தாரணா அப்படின்றது என்ன அப்படின்னா விராட் ஸ்வரூபத்துல ஃபோக்கஸ். அதுதான் வந்து சுகதேவ கோஸ்வாமி ஃபர்ஸ்ட் சாப்டர்ல வந்து எக்ஸ்பிளைன் பண்றாரு. என்ன விராட் ஸ்வரூபம் அப்படின்னா இந்த மலைகள் எல்லாம் பாக்குற பகவான் வந்து 10வது அத்தியாயத்துல எல்லாமே வந்து சொல்லிருக்கேன். நான் இதுல இருக்க, இமாலயத்துல இருக்கு, நான் இந்த காட்டுல இருக்க, அங்க எல்லாம் இருக்கு, சூரியன் இருக்கு, சந்திரன் இருக்கு, எல்லாமே வந்து சொல்றாரு அவரு. சோ அந்த விராட் ஸ்வரூபத்தை வந்து ஃபர்ஸ்ட் இதுல வந்து தியரியா எக்ஸ்பிளைன் பண்றாரு. 10வது அத்தியாயத்துல தியரியல் நான் இதுல எல்லாம் இருக்கேன் அப்படின்ட்டு வந்து சொல்லிடுறாரு. ஸோ பிராக்டிக்கலா வந்து பார்க்கணும் அப்படின்றதுக்காக இவர் வந்து அர்ஜுனர் வந்து கேட்கிறாரு. விராட் சுரூபமா அவர் வந்து எல்லாமே பிராக்டிக்கலா அவர் வந்து பாக்குறாரு. அர்ஜுனன் வந்து பிராக்டிக்கலா எல்லாமே வந்து பாக்குறாரு. என்ன அப்படின்னா மலைகள்லாம் என்ன அப்படின்னா பகவானுடைய எலும்புகள் அப்படின்ற மாதிரி. சோ இங்க சுகதேவ கோஸ்வாமி என்ன சொல்றாரு அப்படின்னா, நீ பரீட்சித் மகாராஜா கிட்ட, மன்னா நீ வந்து அந்த மாதிரிலாம் நீ பிராக்டிஸ் பண்ணேன்னா நீ வந்து உனக்கு டைம் கிடையாது பகவான் கிட்ட போறதுக்கு. அதனால நீ வந்து நான் சொல்ற மாதிரி பக்தி யோகத்துல இது பண்ண அப்படின்னா. ஸோ அதை எக்ஸ்பிளைன் பண்ணும்போது விராட் சுரூபத்துல வந்து சொல்றாரு, நீ இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும். என்ன அப்படின்னா நீ பகவான் என்ன ஃபர்ஸ்ட் இது பண்ணணும் அப்படின்னா பகவானுடைய பாத கமலம் அப்படின்றத நம்ம வந்து பார்க்கணும். இது பாத கமலத்தை நம்ம வந்து பார்க்கணும். அதுக்கடுத்தது அவருடைய கால்களை வந்து பார்க்கிறோம். அந்த கால்களை என்னவா பார்க்கிறோம் அப்படின்னா போன்ஸ் எல்லாம் இருக்கு அப்படின்னா அது மலைகளாக நம்ம பார்க்கிறோம். பகவானுடைய முடிய பார்க்கணும் அப்படின்னா நிறைய ட்ரீஸ் அதெல்லாம் வந்து இருக்கு. அப்புறம் வந்து பகவானுடைய கண்களை நம்ம பார்க்கணும் அப்படின்னா சூரியன் சந்திரனை பார்த்தா பகவானுடைய கண்கள் அப்படின்றது ஞாபகம் வரும். அப்புறம் வந்து என்ன பகவானுடைய மார்பு பதியை பார்க்கணும். பகவானுடைய பீதாம்பரம் எல்லோ கலர் இதெல்லாம் போட்டுட்டு இதெல்லாம் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த உருவத்துல நம்ம வந்து கான்சென்ட்ரேட் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து என்ன ஆகுது அப்படின்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சமா வந்து மெட்டீரியல் டிசைர்ஸ் வந்து கம்மியாயிடும். மெட்டீரியல் டிசைர்ஸ் கம்மி ஆயிட்டு வரும்போது தான் தியானத்துக்கு நம்மளால மெட்டீரியல் டிசைர்ஸை வச்சுட்டு நான் மெடிடேஷன் பண்ணேன் அப்படின்ட்டு கிடைக்க முடியவே முடியாது அப்படின்ட்டு வந்து இங்க வந்து பகவானே வந்து சொல்றாரு. சுகதேவ கோஸ்வாமி அதுதான் வந்து ஸ்ட்ரெஸ் பண்றாரு. பகவான் நம்ம இது பண்ணணும் அப்படின்னா அதுல பாதாளம் இதெல்லாம் எல்லாமே நம்ம வந்து பார்க்கணும். பகவானுடைய கீழ்ப்பகுதியில இதெல்லாமே இருக்கு, மேல் பகுதியில இதெல்லாமே இருக்கு. பிரம்மா மேல உட்கார்ந்து இருக்காரு, இதெல்லாமே வந்து நம்ம வந்து பார்த்தோம். பிரம்மா ஏன் மேல உட்கார்ந்து இருக்காரு, நேவல்ல இருந்து மேலேயே உட்கார்ந்து இருக்காரு அப்படின்னா நம்ம எதனால அவர் உட்கார்ந்து இருக்காரு அப்படின்றத நம்ம அதையே வந்து பார்க்கணும். அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்றாங்க. தியானம் வந்து பண்ணும்போது தியானத்துல நம்ம வந்து அப்பதான் நம்மளால கான்சென்ட்ரேட் பண்ண முடியும். தியானம் பண்ணிட்டு நீ வந்து சமாதியா ஆகும் அப்படின்னா உனக்கு வந்து இதுவே கிடையாது. மூச்சு மாத்திரம் தான் உங்ககிட்ட போயிட்டு வந்துடும். எந்த உணர்வும் உனக்கு வந்து இருக்கவே இருக்காது. சுத்தி முத்தி பாம்பே பிடிச்சு இருந்தா கூட புலி சிங்கம் எது இருந்தாலுமே நம்மளுக்கு வந்து எந்த ஒரு பயமும் வந்து நம்மளுக்கு இருக்காது. ஏன் அப்படின்னா நான் தான் சமாதி ஆயிட்டேன்ல அப்படின்ற மாதிரி. சோ அந்த மூச்சு மாத்திரம் தான் நமக்கு தேர்ந்து வந்து போயிட்டு இருக்கும் அப்படின்ட்டு வந்து இந்த நிலையை அடைந்து பின்னர் நீ வந்து பகவான் கிட்ட போறது வந்து ரொம்ப டைம் எடுக்கும். அதனால
நான் வந்து என்ன சொல்றேன் அப்படின்னா, ஒரு தடவை வந்து பிரம்மா வந்து என்னாச்சு அப்படின்னா, பிரம்மாவுக்கு வந்து இந்த படைக்கும் தொழிலை வந்து கொடுத்தாச்சு. So பிரம்மா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பிரம்மா வந்து ஒரு இதுதான், ஒரு போஸ்ட் தான். பிரம்மான்றது வந்து ஒரு போஸ்ட். பிரம்மான்றது வந்து ஒரு தரமும் வந்து பிரளயம் வந்து அவர் வந்து புதுசா வந்து நம்ம படைக்கும் போது பகவான் வந்து அந்த இத்தனை யுகங்கள் மாறி 4 சத்துரயுகம் சொல்லுவா இல்லையா, அந்த சத்திய யுகம், திரேதா யுகம், துவாபர யுகம், கலியுகம், இது 4 முடிஞ்சு ஒரு யுகம் வந்து மாறும்போது நம்மளுக்கு வந்து இன்னொரு பிரம்மா வந்து படைப்பாரு. சோ அந்த பிரம்மா வந்து படைக்கிறதுக்கு எதுக்காக அந்த மாதிரி படைக்கிறாரு அப்படின்னா, இவர் வந்து சொல்றாரு, ஒரு தடவை வந்து பிரம்மா வந்து உயிர் வாழி இல்லையா, பகவான்கிட்ட வந்து ஒரு உயிர் வாழி. சோ அந்த உயிர் வாழிக்கு என்னெல்லாம் இருக்கும், நம்மளுக்கு என்னெல்லாம் இருக்கு? ஹரே கிருஷ்ணா, யாராவது சொல்லுங்க. உங்களுக்கு என்னெல்லாம் இருக்கு? முக்குணங்கள் இருக்கு மாதாஜி. முக்குணங்கள் இருக்கு, அப்புறம் அகங்காரம், உயிர்வாழிக்கு ஒரு களம், ஒரு உடல் இருக்கோ, ஒரு ஆத்மா உடலில் ஆத்மா, புலன்கள் இருக்கு, அகங்காரம், அதெல்லாமும் அதுக்கப்புறம் புத்தி இருக்கு, சொல்லுவோம் இல்லையா, 24 மூலக்கூறு, புத்தி, அகங்காரம் எல்லாமே அதெல்லாமே இருக்கு. நம்ம சொல்லுவோம் இல்லையா, நான் எங்கேயோ வச்சேன், நான் எங்க வச்சேன்னு தெரியலையே அப்படின்னு. மறதியும் வந்து ஞாபக சக்தி. இங்க வந்து பிரம்மா வந்து மறந்துட்டாரு. ஏமாற்றுதல், பொய் சொல்லுதல். பிரம்மா வந்து எந்த குணத்துல அவருக்கு வந்து படைக்கப்பட்டார் அப்படின்னா, அவர் வந்து ரஜோகுணம். பிரம்மா வந்து ரஜோகுணம். அப்புறம் வந்து சிவபெருமான் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் வந்து தமோ குணம் கிடையாது, அவர் வந்து தமோ குணம் கிடையாது. பிரம்மா வந்து ரஜோகுணம் கிடையாது. ரஜோகுணம் இருக்கிறது. ரஜோகுணம்ன்றது எதுக்கு அப்படின்னா, எதா இருந்தாலும் படைக்கிறதுக்கு வந்து ரஜோகுணம் தான் ரொம்ப முக்கியம். நம்மளுக்கு வந்து இமேஜினேஷன் பண்ணோம்ல, ஒரு உடல் அப்படின்னா இப்படி எல்லாம் இருக்கணும் அப்படின்றது வந்து நம்ம இது இமேஜினேஷன் பண்ணாதான் அந்த கிரியேட்டிவிட்டி வந்து வெளியில வரும். கிரியேஷனுக்காக அவர் வந்து அந்த ரஜோகுணத்துல இருக்கிறார். இவர் வந்து தமோ குணம் அப்படின்றது வந்து சிவபெருமான் வந்து தமோ குணம் கிடையாது. நிறைய பேர் அப்படிதான் வந்து சொல்லி சிவபெருமான் தமோ குணம் அப்படின்னு. சிவபெருமான் தமோ குணம் கிடையாது. தமோ குணம் எங்கெல்லாம் இருக்கோ அதை அழிக்கும். சிவபெருமானுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா பகவானுடைய ஒரு ஒரு இதுதான். ஏன்னா நெக்ஸ்ட் பகவான் வந்து சிவபெருமான் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. என்ன அப்படின்னா அவர் வந்து ஒரிஜினல் குணம் என்னவா இருக்கும்? தமோ குணமே ஆயிடுச்சுமா? அம்சம்தான், அம்சம், பகவானின் அம்சம். அவர் வந்து எப்பவுமே வந்து பகவான் பேர்ல மெடிடேஷன் பண்ணுவாரு. சிவபெருமான் வந்து பகவான் பேர்ல மெடிடேஷன் சுத்த சத்துவத்துல இருக்கிறது. இருக்காரு. அவர் எப்ப பார்த்தாலும் பகவானுடைய தியானம் பண்ணிட்டு தானே இருக்காங்க. எப்பவுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா யாருக்கெல்லாம் இந்த தமோ குணம் இருக்கின்றதோ அதை வந்து அழிக்கக்கூடியவர் தான் வந்து சிவபெருமான். யாரெல்லாம் வந்து சிவபெருமான் வழங்குறாங்களோ அவங்க வந்து தமோ குணத்தை அழித்து நான் இந்த இதுக்கு குணத்துக்கு வந்து போறதுதான் அப்படின்ட்டு வந்து நன்மை கொடுப்பாரு. ஆமா. சோ பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இவர் வந்து நாராயணன் வந்து விஷ்ணு வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் வந்து சத்துவ குணம் அப்படின்றது. சோ இந்த ரஜோ குணம் அப்படின்ட்டு அவர் வந்து பிரம்மாக்கு வந்து இருந்துருக்கு. சோ பிரம்மா வந்து எதுக்கு டிசைன் பண்ணிருக்காரு அப்படின்னா படைக்கிறதுக்கு அப்படின்ட்டு வந்து கொடுத்துட்டாரு அவரு. சோ பிரம்மாக்கு என்ன ஆகுது அப்படின்னா தினமே நாமளும் வந்து பண்றோம் இல்லையா, தினமும் சமையல் பண்றோம். ஒரு நாளைக்கு நம்ம உப்பு போட மறந்துடுவோம் இல்லையா, ஏதோ ஒண்ணுத்துல உப்பு போட மறந்துடுவோம். இல்ல அந்த இன்னொருத்தல உப்பு போடுறோம், இன்னொருத்தல் தூக்கி போட்டுருவோம். அந்த போட்டோன்னு நினைச்சு இன்னொருத்தல் தூக்கி போட்டுருவோம். இது வந்து என்னது, நம்மளுக்கு மறதி. அதே மாதிரிதான் வந்து பிரம்மாவுக்கு வந்து மறதி வந்து ஏற்படுறது. சோ பிரம்மாவுக்கு வந்து மறதி ஏற்படும் போது என்ன ஆகுது அப்படின்னா அந்த அந்த காலம் தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா பதமா பேரு பத்மகல்பம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. பத்மகல்பம் அப்படின்ட்டு அந்த பதமகல்பம் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த சமயத்துலதான் வந்து பகவான் என்ன பண்றாரு அப்படின்னா இவர் வந்து ஷீரோதக சாயி காரணோதய விஷ்ணு அவர் தானே வந்து சிருஷ்டி இது ஆரம்பிக்கிறார். நிறைய 3 எக்ஸ்பான்ஷன்ஸ் வந்து ஆரம்பிக்கிறாரு இல்லையா. அந்த கர்ப்போதய சாயி விஷ்ணு, ஷீரோதய சாயி விஷ்ணுவா வந்து காரணோதய சாயி விஷ்ணு தான் வந்து எல்லாமே வந்து ஆரம்பிக்கிறார். சோ அவர் வந்து என்ன அப்படின்னா காரணோதய சாயி இருக்க விஷ்ணு அந்த தாமரை இதுக்கு வந்து தளத்துக்கு வந்து போயிடுவாரு, இந்த ஃபர்கெட்ஃபுல்னஸ் இது வரும்போது. சோ அந்த சமயத்துல என்ன ஆகும் அப்படின்னா நம்ம இந்த பிரளயம்லாம் முடிஞ்சு பகவான் வந்து சிருஷ்டி வந்து ஆரம்பிக்கிறார்.
திருப்பி வந்து ஒரு பிரம்மாவை வந்து படைக்கிறாரு. அதை பத்தி தான் வந்து இங்க வந்து சொல்றாரு. அவருக்கு ஏன் அப்படின்னா அவருக்கு மறந்து போயிடுது, நான் எப்படி என்ன படைக்கணும் எது படைக்கணும் அப்படின்றது வந்து மறந்து போயிடுது. சோ அப்போ வந்து திருப்பி வந்து ஞாபகம் வருது. என்ன அப்படின்னா அவருக்கு வந்து இந்த மாதிரிதான் பண்ணணும் அப்படின்றது வந்து அந்த ஞாபக மறதி சக்தியை வந்து கொடுக்கின்றார். அதுதான் இங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்றாங்க. ஏன்னா ஃபர்கெட்ஃபுல்னஸ் எல்லாத்தையுமே வந்து இருக்கு அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. நம்ம தினமுமே ஒரே காரியத்தை பண்ணிருந்தோம்னு வச்சுக்கோங்க, நம்ம சிலதெல்லாம் வந்து மறந்து போயிடும் இல்லையா? சோ அதுதான் இங்க வந்து இதை வந்து சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் ஸ்லோகமே வந்து சுகதேவ கோஸ்வாமி அதுதான் இந்த சொல்றாங்க. சோ முன்னாடி வந்து படைக்கும் போது பிரம்மா வந்து மறந்துட்டாரு. சோ அப்போ என்ன பண்றாரு, அவர் வந்து மெடிடேஷன் பண்றாரு. என்ன மெடிடேஷன் பண்றாரு அப்படின்னா, நம்ம அவர் வந்து மறந்துட்டாரு அப்படின்னா என்ன பண்ணுவாரு, நாம என்ன பண்ணுவோம், மறந்துட்டோம் அப்படின்னு இங்க அங்க போயிட்டு இருக்கோம் இல்லையா? அது மாதிரி பிரம்மா வந்து மறந்துட்டாரு அப்படின்னா கிடுகிடு கீழே இறங்கி வருவாராம். அந்த தாமரை தண்டு வழியா திருப்பி வருவாராம். போயிட்டு திருப்பி போவார திருப்பி வருவாராம். அந்த மாதிரி வரும்போது அதுதான் வந்து அவர் என்ன எதுக்காக அந்த மாதிரி போயிட்டு வர்றாரு அப்படின்னா, விராட் ஸ்வரூபத்தை வந்து அவர் வந்து தியானம் பண்றாரு. விராட் ஸ்வரூபத்தை அவர் தியானம் பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா, நம்மளும் வந்து சொல்லுவோம் இல்லையா, எப்படியாவது கிருஷ்ணா எனக்கு அந்த இது கிடைச்சிடும், நான் எங்க அந்த பணம் வச்சுன்னு தெரியலையே, கிருஷ்ணா கிருஷ்ணா எனக்கு இது அப்படின்னு டக்குன்னு வந்து அப்படியே ஒரு பொறி மாதிரி தட்டும், இங்கதான் வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு கடகடன்னு போவோம் இல்லையா? அதே மாதிரி அவருக்கும் அந்த மாதிரி ஆயிடுச்சு. உடனே அவர் வந்து அவருடைய ஞாபகம் இது இருக்கு இல்லையா, அவருடைய மறதி வந்து போய் ஞாபக சக்தி வந்து வந்த உடனே என்ன பண்றாரு, திருப்பியும் வந்து அவர் வந்து படைக்கும் தொழிலை வந்து ஆரம்பிக்கின்றார் அப்படின்ட்டு வந்து. சோ மெடிடேஷன் எதுக்காக வந்து சுகதேவ கோஸ்வாமி இதை சொல்றாரு அப்படின்னா, மெடிடேஷன் பண்ணும்போது விராட் ஸ்வரூபத்துல இருக்கும்போது, விராட் ஸ்வரூபத்தை நம்ம மெடிடேட் பண்ணோம் அப்படின்னா இன்னும் அந்த மெட்டீரியல் வேர்ல்டுல தான் நம்ம இருந்திருக்கோம் அப்படின்றது அர்த்தம். ஏன் அப்படின்னா நம்ம வந்து ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுக்கு ஆன்மீக உலகத்துக்கு போனோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இந்த வந்து இதெல்லாம் வந்து இருக்கவே இருக்காது. ஆன்மீக உலகத்துல வந்து விராட் ஸ்வரூபம் கிடையவே கிடையாது. விராட் ஸ்வரூபம் வந்து நம்ம கான்சென்ட்ரேட் பண்றோம் அப்படின்னா நம்ம வந்து ரெண்டு உருவமே பகவான், விராட் ஸ்வரூபமும் பகவான் தானே மாதாஜி காமிச்சாரு. அது எதுக்காக கொடுக்குறாங்க அப்படின்னா என்ன சொல்றாங்க, பகவத்கீதையை எதுக்காக வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னா இட் இஸ் ஃபார் லெஸ் இன்டெலிஜென்ட் பீப்புள். பகவத்கீதை எதுக்கு வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஒரு உருவத்தை வந்து நம்மளா கற்பனை பண்ணி தியானம் பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க. உருவத்தை தியானம் பண்ணல, பகவானை தான் தியானம் பண்றது. பகவானுடைய ரூபம் இருக்கு இல்லையா? இப்ப நீங்க கோவில் போய் வழிபாடு பண்றீங்க, நம்ம ஒரு அனுமானத்தால, அனுமானம் இல்ல, நீங்க கோவில் போறீங்க இல்லையா? கோவில் போய் அங்க அனுமானத்துல நீங்க பாக்கல, நேரைய பிரத்யட்சமா முன்னாடி பாக்குற இல்லையா? பகவானோட உறவு. நீங்க வந்து தென்னாங்கூர் போறீங்க அப்படின்னா அங்க ரொம்ப அழகா வந்து பகவானையும் அம்பாளையும் வந்து தாயாரையும் வந்து அலங்காரம் வந்து பண்ணியிருக்கா அப்படின்னு பார்த்த உடனே பிரமிப்பு வருதா இல்லையா? ரொம்ப அழகா இருக்காரு, ரொம்ப அழகா இருக்காரு. இப்ப நம்மளுடைய ராதா கோவிந்தா டெம்பிள் நம்ம பார்க்கும்போதும் இந்த 7:30 மணிக்கு 7:15 உங்களுக்கு வந்து ஆரத்தி எடுக்கும் போது நம்ம பார்க்கும்போது ட்ரெஸ் எல்லாம் மாத்துவாங்க இல்லையா? அப்ப மாத்திட்டு பார்க்கும்போது ரொம்ப அழகா இருக்கே, ரொம்ப அழகா இருக்கே அப்படின்னு. ஏன்னா நம்ம வந்து அந்த மெட்டீரியல் இதுல வந்து இருந்துருக்கோம் அப்படின்ட்டு வந்து அர்த்தம். மெட்டீரியல் இதுல இருக்க என்ன ஆகுது அப்படின்னா அது வந்து சர்வீஸ். நம்ம அதுல இருந்து கடந்துதான் நம்ம வந்து மெட்டீரியல் வேர்ல்டுல இருந்து கடந்துதான் நம்ம வந்து ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு போனோம் அப்படின்னா ஆசைகள். அந்த மாதிரி அதாவது விராட் ரூபம் வந்து இந்த இது சொல்றதுக்கும் விராட் ரூபத்தை பார்த்து சொல்றதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல மாதாஜி? விராட் ரூபம்ன்றது வந்து நம்ம இந்த ஜடபூமியை தான் அது காமிக்கிறாரு. ஜடபூமியில இதெல்லாம் இருக்கு அப்படின்றாரு. ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட்ல அது கிடையாது. இந்த மலைகள் இதெல்லாம் வந்து எங்க இருக்கு, இந்த இதெல்லாம் எங்க இருக்கு, இங்கதான் வந்து இந்த மாதிரி இருக்கு. ஆமா, அதுக்குதான் வந்து சொல்றாங்க. எதுக்காக அதெல்லாம் படைச்சிருக்காங்க அப்படின்னா ஒன்னொன்னுக்கு ஒரு பெனிஃபிட் வந்து இருக்கு. மலைகள் இருக்கிறதுனால நம்மளுக்கு என்ன பெனிஃபிட், அப்புறம் வந்து நதிகள் இருக்கிறதுனால என்ன பெனிஃபிட், இதெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து உயிர் வாழறதுக்காக இதெல்லாம் வந்து பகவான் வந்து கொடுத்திருக்காரு. எல்லா ரிசோர்ஸஸும் நம்மளுக்கு வந்து கொடுத்திருக்காரு. நம்ம உயிர் வாழணும் அப்படின்னு நாம என்ன பண்றோம், இதுதான் பர்மனன்ட்னு நினைச்சிட்டு நான் அங்க வாங்கி போடணும், இங்க வாங்கி போடணும், இங்க லேண்ட் சீப்பா இருக்க போல் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி போட்டுட்டு இருப்போம். ஸோ அதுதான் வந்து மெட்டீரியல் அப்படின்ட்டு வந்து இது எல்லாமே மெட்டீரியல். நம்ம இங்க இருக்க போறது கிடையாது அப்படின்னும் போது எதுக்காக இங்க முதல்ல இது பண்ணணும் அப்படின்ற அதுதான் இங்க சுகதேவ கோஸ்வாமி வந்து பரீட்சித் மகாராஜாக்கு வந்து சொல்றாரு. நம்ம வந்து இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல இருக்கக்கூடிய ஜட ஆசைகள் நம்ம கிட்ட இந்த நீங்கணும் அப்படின்னா நம்ம வந்து எதுல கான்சென்ட்ரேட் பண்ணணும் அப்படின்னா தாரணா, அதாவது பகவானுடைய
பகவான் எங்க இருக்காரு, அந்த லோகத்துல ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட்ல எப்படி இருக்கும் அப்படின்றது அதுல வந்து கான்சென்ட்ரேட் பண்ண. அங்க வந்து எல்லாமே வந்து பியூரா இருக்கும், கொஞ்சமும் அழுக்கு இருக்காது, எல்லாமே ரைட்டா வந்து இருந்துட்டு இருக்கும். எப்படி வந்து இங்க வந்து நம்ம தொடச்சி கிடிச்சு வைக்கிறோமோ அங்க வந்து ஸ்பிக் அண்ட் ஸ்பான் சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு இடம், கொஞ்சம் கூட ஒரு அழுக்கே இருக்காது, அந்த மாதிரியான ஒரு இடம். சோ அந்த மாதிரி இடத்துக்கு போகணும் அப்படின்னா நாம அழுக்கோட போனோம்னா அது யூ வில் நாட் பி அக்செப்டட். அதனால அந்த அழுக்கு இல்லாம, அதாவது ஜட கலங்கங்கள் எதுவுமே இல்லாம நாம அந்த இடத்துக்கு ரீச் ஆகணும் அப்படின்ட்டு வந்து சொல்றோம். பகவான் தான் எனக்கு வந்து எந்த ஆசையும் கிடையாது, நான் உனக்கு வந்து அங்க வந்து சர்வ் பண்ணணும், உன்னுடைய ஆன்மீக உலகத்துக்கு வந்து நான் வந்து சர்வ் பண்ணணும் அப்படின்றது நம்ம அந்த வந்து ஆப்ஜெக்டா நம்ம வச்சிருந்தோம். அதுதான் வந்து ஞானிகள் அப்படின்ட்டு வந்து ஞானிகள் வந்து they go beyond அந்த சுத்த சத்துவத்துக்கு போய் அவங்க, அதனால்தான் சில பேரெல்லாம் இந்த பாகவத புராணமே வந்து அதுதான் வந்து சொல்றோம், எப்படி வந்து இந்த நிலையிலேருந்து ஆரம்பிச்சு அந்த நிலைக்கு எப்படி உயர்ந்தாங்க அப்படின்றது சொல்றதுக்காக தான். அதுதான் இங்க சுகதேவ் கோஸ்வாமி வந்து ஹரே கிருஷ்ணா. ஃபர்ஸ்ட் செகண்ட் சாப்டர் ஃபர்ஸ்ட் ஸ்லோகா அதுல இது மாத்திரம் படி, பர்ஃபெக்ட் மாத்திரம் படி. ஹரே ஸ்ரீ கிருஷ்ணா. சுகதேவ கோஸ்வாமி கூறினார், முற்காலத்தில் பிரபஞ்ச தோற்றத்திற்கு முன் விராட் ரூபத்தை தியானித்து பகவானை திருப்திப்படுத்தியதால் பிரம்மதேவர் தமது இழந்த உணர்வை மீண்டும் பெற்றார். இவ்வாறாக படைப்பை முன்பு இருந்ததைப் போலவே திரும்பவும் ஏற்படுத்த அவரால் முடிந்தது. ஹரே கிருஷ்ண மதி. ஹரே கிருஷ்ணா. சோ அதுதான் இங்க வந்து சொல்றாங்க, அவருக்கு வந்து மறதி வந்து இருந்தது, அந்த மறதியை வந்து எப்படி போக்கினாரு விராட் சுரூபத்துல அவர் கான்சென்ட்ரேட் பண்ணி அவர் வந்து இந்த மறதியை வந்து போக்கி பகவான் கிட்ட திருப்பியும் வந்து நான் எப்படி வந்து கிரியேஷன் ஆரம்பிக்கிறது, எப்படி நான் வந்து ஜனங்களை வந்து உற்பத்தி பண்றது அப்படின்றது வந்து அந்த நாலேஜ் வந்து பகவான் வந்து அவருக்கு வந்து. இது வந்து என்ன அப்படின்னா எல்லா ஹியூமன் பீயிங்ஸ், அதாவது உயிர் வாழிகளுக்கும் வந்து இது வந்து இருக்கும். ஸோ பகவான் ஏன் வந்து அவருக்கு வந்து ஞாபகப்படுத்தினாரு அப்படின்னா, அவர் வந்து அவருடைய ஆத்மா இருக்கு, பிரம்மாவோட ஆத்மா இருக்கு, பகவான் வந்து பரமாத்மாவா அவரு வந்து இருந்தது. ஸோ பிரம்மாவுக்கு வந்து ஞாபகப்படுத்துறாரு, அதாவது நம்மளுடைய ஆத்மாவோடைய ரிலேஷன்ஷிப் என்ன, பரமாத்மாவோட ரிலேஷன்ஷிப் என்ன அப்படின்றதுக்கு ஞாபகப்படுத்துறாரு. இதுதான் வந்து ஸ்வதர்மா அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. ஸோ த ரிலேஷன்ஷிப் பிட்வீன் தி உயிர்வாழி அண்ட் பகவான், பகவானுக்கும் அந்த உயிர்வாழி அதாவது அந்த ஆத்மாவுக்கும் ரிலேஷன்ஷிப்பை வந்து ரிமைன் பண்றாரு பகவான். அததான் இங்க வந்து சொல்றாரு. சோ ரிலேஷன்ஷிப் ஆமா, நம்மளுடைய சோல், உயிர்வாழியும் ஜீவாத்மாவும் ஒண்ணு. சோல் உயிர்வாழின்னா யாரு உயிர்வாழி, நம்ம சோல் இருந்தாதான் நம்ம உயிர்வாழிகள். சரி, உயிர்வாழி ஜீவாத்மா ஒண்ணுதான். ஆமா, நம்ம வந்து நம்ம உயிர் வந்து போயிடுது அப்படின்னா அந்த ஆத்மாவும் ஆத்மா பறந்து போயிடுது அப்படின்னா அந்த உயிர்வாழியும் வந்து பிணமாக கீழே விழும் அப்படின்ட்டு வந்து சொல்றது. உணர்வு என்பது இந்த ஆத்மா இருக்கிற வரைக்கும் தான். ஆமா, ஆத்மா இருக்கிற வரைக்கும் தான் உணர்வு. நேத்து நம்ம வந்து குந்தி கிளாஸ்ல கூட அதுதான் நம்ம வந்து நேத்து படிச்சோம். எப்படி வந்து அந்த உணர்வு, இந்த சக்தி இருந்தாதான் சக்தியோட பிறப்பிடத்துக்கு நம்ம வந்து போக முடியும் அப்படின்ட்டு வந்து. சோ இங்க பிரம்மாக்கு ரிமைண்ட் பண்றாரு. அது என்ன அப்படின்னா சூக்ஷ்மமா என்ன சொல்றாரு அப்படின்னா ஸ்வதர்மா. பகவான் எதை ரிமைண்ட் பண்றாரு அப்படின்னா, உனக்கு எனக்கும் ஆல்ரெடி ரிலேஷன்ஷிப் இருக்கு, அதை புதுப்பிச்சுக்கோ அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அதுக்கு வந்து பிரம்மாவுக்கு வந்து புதுப்பிச்சுட்டு அப்புறம் ஆஹா ஞாபகம் வந்துருது அவருக்கு, நம்ம வந்து படைக்கும் தொழில் இருக்கமே அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம். அதுதான் வந்து இங்க வந்து சொல்றாங்க, நம்மளுடைய கான்சியஸ்னஸ் வந்து இது பண்ண. இது ஆல்ரெடி வந்து என்ன அப்படின்னா இதுதான் வந்து என்ன அப்படின்னா விவசாய புத்தி அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. நம்ம ஆல்ரெடி நம்ம இதை பத்தி படிச்சிருக்கோம். வியாசாத்மிகா புத்தி பகுஷாக்கா வருதா இல்லையா இந்த ஸ்லோகம்? வருது மாதாஜி. ரெண்டாவது அத்தியாயம் 41வது ஸ்லோகம். விவசாத்மிகா புத்தே குருநந்தனா பகுஷாக்கா எனதாஷ் உத்தயோ அவ்யவாசினம் அப்படின்ட்டு வந்து அவ்யவியாசி சாயினம். இவ்வழியுள்ளோர் தங்களது குறிக்கோளில் திடமான உறுதியுடன் இருப்பார். இவர்களது லட்சியம் வந்து ஒன்றே, குரு வம்சத்தின் தலைவர் செல்வனே, உறுதியற்றது அறிவு பல கிளைகளை வந்து கொண்டது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க.
நம்மளுக்கு வந்து ஒரு ஸ்திரமா இல்லை அப்படின்னா, நம்மளோட புத்தி வந்து ஸ்திரமா இல்லை அப்படின்னா பகுஷாக்கா, அதாவது நிறைய கிளைகளை வந்து இருக்கக்கூடிய நம்மளுடைய அறிவு வந்து பல விஷயங்களை வந்து நாடும் அப்படின்ட்டு இங்க வந்து அதுதான் இங்க வந்து பிரம்மாவுக்கு வந்து ரிமைண்ட். இந்த நாலேஜ் தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா விவஸ்வாய புத்தி அப்படின்ட்டு இங்க வந்துச்சு. இதுல வந்து பிரம்மா வந்து பகவத்கீதையிலேயே இதை பத்தி வந்து ரிமைண்ட் பண்றாங்க. என்ன அப்படின்னா, பகவான் எங்கெல்லாம் இருக்காரு அப்படின்னா எல்லா இடத்துலயும் வந்து இருக்காரு. அவருடைய கால்கள் எங்க இருக்கு, நம்ம அந்த பிக்சரை ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த 13வது அத்தியாயம் இதை பண்ணும்போது, அப்புறம் வந்து நம்ம 11வது அத்தியாயம் பண்ணும்போது அந்த பிக்சர் விஸ்வரூபத்துக்கு எல்லாம் நிறைய கைகள் அப்படின்ட்டு வந்து பாக்குறோம் இல்லையா, நிறைய கைகள், நிறைய வாய்கள், அநேக கைகள், அநேக வாய்கள், நிறைய வந்து அநேக கைகள், தலைகள், எல்லா இடத்துலயும் அவரோட வந்து பரவி இருக்கு அப்படின்ட்டு வந்து. ஏன் அதெல்லாம் இருக்கு அப்படின்னா, இது வந்து ரிமைண்டிங். என்ன ரிமைண்டிங் அப்படின்னா, நீங்கள்லாம் எங்கிட்ட தான் வந்தீங்க, திருப்பி எங்கிட்ட தான் வரணும், அதுக்கு நீங்க எனக்கு சர்வீஸ் பண்ணணும் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அதுதான் இங்க வந்து பாகவதமே என்ன அப்படின்னா, சர்வீஸ் டு கிருஷ்ணா. எப்படி நம்ம வந்து பகவானுக்கு வந்து சர்வீஸ் பண்றது அப்படின்னு. பாகவதத்தை என்ன பண்ணணும், நம்ம எப்படி படிக்கணும் அப்படின்னா, ஒருத்தர் வந்து சொன்னாராம், நான் பாகவதம் குருஜி நான் வந்து பாகவதம் வந்து 4 தடவை வந்து படிச்சிருக்கேன் அப்படின்ட்டு வந்து சொன்னார். 4 தடவை படிச்சிருக்கியா, ஓகே, அப்ப நீ இன்னும் வந்து ஆரம்பிக்கவே இல்லை அப்படின்ற அர்த்தமா இருக்கு. எப்ப நம்ம வந்து அந்த கணக்கு வச்சுட்டு இருக்கோம் இல்லையா, அந்த கணக்கு வச்சிருந்தோம் அப்படின்னா அந்த கணக்குலதான் நம்மளுக்கு வந்து கான்சென்ட்ரேஷன் போகும், அதுக்குள்ள கண்டென்ட் வந்து நமக்கு இதுல போகாது அப்படின்றதுனால அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த பாகவதத்தை எப்படி படிக்கணும் அப்படின்னா, தினமுமே வந்து படிக்கணும். பாகவதத்தை தினம் சைத்தன்ய மகாபிரபு தினம் என்ன சதா நம்ம வந்து இதை வந்து ஸ்மரிக்கணும் அப்படின்ட்டு வந்து ஸ்மரிக்கிறது அப்படின்னா எப்போ வந்து நம்மளால பகவானை ரிமெம்பர் பண்ண முடியும் அப்படின்னா, நம்ம வந்து முதல் 2த்துல வந்து காம்பிடென்ட், அதாவது ப்ரொஃபிஷியன்டா, வெல் ட்ரெயின்டா இருந்தாதான் முடியும். முதல் 2 என்ன, ஸ்மரிக்கிறதுக்கு முன்னாடி ஸ்மரணம். ஃபர்ஸ்ட் என்ன, கீர்த்தனம் இல்லையா, அடுத்ததுதான் விஷ்ணு ஸ்மரணம். சோ என்ன சொல்றாரு அப்படின்னா, சைத்தன்யர் அவராகட்டும், நாரதரும் அதேதான் வந்து சொல்றாரு. இந்த பத்ம புராணத்திலயும் அதுதான் வந்து என்ன சொல்றது அப்படின்னா, நம்ம வந்து நிறைய கேட்கணும், நிறைய பகவான் நிறைய கேட்டுட்டே இருக்கணும். பகவான் வந்து கீர்த்தனம், பகவானுடைய புகழ வந்து பாடிட்டே இருக்கணும். இது 2ம் வந்து தரவாயிடுது அப்படின்னாதான் நம்ம வந்து ஸ்மரணத்துக்கு வந்து போக முடியும் அப்படின்ட்டு வந்து மரணம் அப்படின்றது பகவான் வந்து மறக்கவே கூடாது அப்படின்னா, நம்ம அதுக்குள்ள நம்ம அந்த ஜூஸ் வந்து நம்ம கிட்ட வந்து இறங்கணும். சோ பகவான் பாகவதத்தை வந்து படிக்க கூடாது அவர் வந்து சொல்றாரு. அதனால்தான் ஃபர்ஸ்ட் கேண்டோலயே கொடுத்திருக்கு, பாகவதம் என்பது ரசமாலயம் அப்படின்ட்டு வந்து நம்ம பாக்குறோம் இல்லையா. ரசமாலயம், ரசம் அப்படின்றது என்ன, படிக்கிறது இல்ல, ரசம்ன்றது வந்து குடிக்கிறது. பாகவதம்ன்றது ஒரு ஜூஸ், நெக்டர், அதாவது ஒரு அமிர்தம். அமிர்தத்தை எப்படி சுவைக்கணும், லிக்விட் ஸ்டேஜ்ல இருக்கு, அப்படியே. ஆமா, அது அமிர்தம் அப்படின்ட்டு வந்து அமிர்தத்தை வந்து எப்படி பருகணும் அப்படின்றது. பருகணும் எப்ப பருகுவோம் அப்படின்னா, நம்ம தண்ணி எப்ப பருகுவோம், ஒரு 4-5 நாள் பருகிட்டு விட்டுடுவோமா, இல்ல, எப்பவுமே நம்ம உயிரோட இருக்க வரைக்கும் பருகுவோம் இல்லையா. அத மாதிரி வந்து பாகவதத்தை வந்து படிக்கணும் அப்படின்னு. இந்த பாகவதத்தை படிக்க பகவான் வந்து நம்ம கிட்ட வந்து உள்ளுக்குள்ள இறக்குவார் அப்படின்ட்டு வந்து சொல்றார். கிருஷ்ணர் வந்து அப்பதான் நம்ம கிட்ட வந்து. ஸோ அது வந்து இட் இஸ் நாட் தட் ஈஸி டு கோ டு வைகுண்டா. ஸோ அதுக்கு வந்து என்ன அப்படின்னா, இது வந்து நிறைய வந்து நம்மளோட அது வந்து உடனே இந்த ஜென்மத்திலேயே நம்ம வந்து இந்த ஜென்மம் முடிஞ்ச உடனே நேர வைகுண்டம் அப்படின்றது வந்து சுத்த என்ன சொல்றது, பியோர் டிவோட்டி அவங்களுக்குதான் வந்து முடியும் அப்படின்ட்டு வந்து சொல்றேன். பியூர் டிவோட்டி, நான் பியூர் டிவோட்டி அப்படின்னு, நான் எந்த ஒரு பியூர் டிவோட்டியும் நான் பியூர் டிவோட்டின்னு சொல்லவே மாட்டேன். அது வந்து என்ன அப்படின்னு எல்லாருமே வந்து பிராக்டிசிங் தான் வந்து சொல்றேன். இப்ப டாக்டர்ஸ் நீங்க கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம பிராக்டிசிங் டாக்டர்னு தான் சொல்றாங்க. நம்ம டாக்டர் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க, நம்ம பிராக்டிசிங் டாக்டர் தான் வந்து சொல்றாங்க. அவங்க வந்து தினம் வந்து படிச்சுக்கிறாங்க, அதனாலதான் அவங்க வந்து டாக்டர் அப்படின்ட்டு வந்து. அதனால நம்ம வந்து நம்ம கிட்ட இருக்க வந்து ஈகோ வந்து போகணும். நான் வந்து இதெல்லாம் பண்றேன், நான் அதெல்லாம் பண்றேன் அப்படின்னு அந்த ஈகோ வந்து இருக்கவே கூடாது. நான் வந்து அந்த மாதிரி பேசிட்டேன், அவங்க இந்த மாதிரி பேசினாங்க அப்படின்னா அதுவும் வந்து
மெட்டீரியல் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. எதுவுமே இல்லாம எப்படி வந்து இவர் வந்து பிரகலாத் மகாராஜ் வந்து எல்லா இடத்துலயும் தூக்கி போட்டா கூட அவர் என்ன சொல்றாரு, நான் வந்து இப்ப நான் வந்து நானா இல்ல, பகவான் தான் இருக்கு. அவரு வந்து அவரு வந்து என்ன அப்படின்னு கூட சொல்லல, அவர் காப்பாத்து அவ்வளவு அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. சோ அந்த தூய்மையான பக்தி இருந்ததுனாலதான் அவரால வந்து பகவான் அவர் பிரத்யட்சமா வந்து நரசிம்மரே வந்து தோன்றினார். அதே மாதிரி துருவனுக்கும் அப்படி ஃபுல் கான்சென்ட்ரேஷன் வந்து பகவான் பேர்லயே தான் அவரு வந்து இருந்தது. கொஞ்சம் கூட அசைக்க முடியாது. பகவான் எத்தாப்பல வந்து இருந்தா கூட அவருக்கு வந்து தெரியவே இல்லையே. சோ அதுதான் வந்து சொன்ன அதுதான் வந்து பியூர் டிவோட்டி. எப்ப அந்த நிலைக்கு நம்ம வந்து போகிறோமோ அப்ப வந்து நம்ம we can go to வைகுண்டா. சோ அப்போ வந்து இந்த லிபரேஷன் வந்து என்ன அப்படின்னா, நம்ம வந்து எப்படி எப்படி வந்து விடுதலையான ஆத்மாக்களாக ஆக முடியும் அப்படின்னா, எப்போ நம்ம வந்து பியூர் டிவோட்டி, கொஞ்சமும் ஆசை ஜட ஆசைகள் எதுவுமே இல்லாம பகவானே தான் தஞ்சம் அப்படின்ட்டு எத்தனை பேர் இருக்கோமோ அப்பதான் வந்து நம்ம வந்து அந்த என்ன சொல்றது, அந்த ஃபர்கெட்ஃபுல்னஸ் அப்படின்றது நம்மளுக்கு வந்து வராது. ஏன் ஃபர்கெட்ஃபுல் வராது அப்படின்னா, ஏன்னா நம்ம பகவானை ஞாபகமே வச்சுட்டு இருக்கோம் இல்லையா. சோ பகவான் ஞாபகம் வச்சுட்டு இருக்கும்போது பகவான் வந்து நம்மள வந்து மறக்க விட மாட்டார். அதுதான் வந்து நிறைய பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா, நம்ம வந்து நிறைய ஸ்லோகாஸ் எல்லாம் அந்த ரிசைட் பண்றாங்களே, என்னால அந்த மாதிரி பண்ண முடியுமா அப்படின்றதெல்லாம் நம்மளுக்கு வந்து டவுட் வரும். நம்மளோட கான்சென்ட்ரேஷன், நம்மளோட ஃபோக்கஸ் எல்லாமே வந்து அவங்களுக்கு அதுதான். நம்மளுக்கு வந்து பலதுலயே நம்மளுக்கு வந்து இருக்கு. இங்க வந்து கிளாஸ் வரைக்கும் நம்ம அட்டன் பண்ணுவோம். அதுக்கு அடுத்தது யாராவது வந்தாங்க அப்படின்னா அவங்களை கவனிக்கிறதுக்கு நம்ம வந்து போயிடும். ஸோ இது வந்து என்ன எப்படி கத்துக்கணும் அப்படின்னா, ஸ்லோ ப்ராசஸ் தான். இது வந்து முடியாது அப்படின்றது கிடையாது, நாம டிசைட் பண்ணிக்கணும் அப்படின்றதுதான் முக்கியமானது. சோ நம்ம வந்து பகவான் எப்படி இப்ப பிரம்மா எப்படி பகவானுக்கு வந்து சர்வீஸ் பண்ணாரோ அது மாதிரி நம்ம வந்து பகவானுக்கு வந்து சர்வீஸ் பண்றது. ஸோ அதுக்கு வந்து நம்ம பிரம்மாக்கு ஃபர்ஸ்ட் சர்வீஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து பகவானுக்கு வந்து சர்வீஸ் பண்றது. ஸோ அப்போ வந்து என்ன ஆகும் அப்படின்னா, பகவான் அந்த அவருடைய ஒரு பகுதி தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த பிரம்ம ஜோதி அப்படின்றது அந்த லிபரேஷன் வந்து அப்ப கிடைக்கும் அப்படின்ட்டு வந்து லிபரேஷன் வேணும் அப்படின்னா நம்ம வந்து பியூர் டிவோட்டி ஆகணும். பியூர் டிவோட்டி ஆச்சு அப்படின்னா நம்ம எந்த தப்புக்கள் அப்படின்னா பாருங்களேன், அவங்க வந்து இதாயிட்டாங்க, இனிஷியேஷன் ஆயிடுது, எத்தனை வருஷமா வந்து இனிஷியேட்டட் ஆயிட்டு இருக்காங்க, அவங்களே வந்து கோச்சிக்கிறாங்க அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா. மூஞ்ச ஒரு மாதிரி ஆக்கிட்டாங்க அப்படின்னு சொல்றோம் இல்லையா. அந்த இதெல்லாமே வந்து இருக்கு. அதெல்லாம் இல்லாம எப்பவுமே வந்து ஒரு சாந்த ஸ்வரூபம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரிதான் வந்து இருக்கக்கூடிய அந்த நிலைக்கு வந்தாதான் நம்ம வந்து பகவான் கிட்ட வந்து ரீச் ஆகணும். எப்படியே வந்து பகவான் வந்து நம்ம சின்ன மிஸ்டேக் பண்ணா கூட அவர் வந்து கோச்சிக்கிறது கிடையாது. தப்ப திருத்திட்டு நீ வந்து பண்ணு அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அந்த மாதிரி நிலைக்கு நம்ம வந்தாதான் நம்ம வந்து பகவான் கிட்ட வந்து ரீச் ஆகணும். நம்ம வந்து இமோஷனலும் ஆக மாட்டார் பகவான். எப்படி வந்து இவர் வந்து யாரு நம்மளுடைய அர்ஜுனன் வந்து எவ்வளோ வந்து சொல்லிட்டே இருக்காரு, அவர் நிறுத்து போரும் நீ எப்ப பார்த்தாலும் புலம்பிண்டே இருக்கா அப்படின்ட்டு அவர் வந்து சொல்ல கேட்டு எல்லாத்தையும் காதுல கேட்டுக்கிறாரு. கேட்டுட்டு ஒன்னொன்னா வந்து அதுக்கு வந்து பதில் சொல்றாரு. ஒன்னொன்னு எப்படி பதில் சொல்ல முடியுது அப்படின்னா, அவருக்கு வந்து ஞாபக சக்தின்றது அதீதம் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. ஏன் நம்மளுக்கு எல்லாம் கூட மறந்து விடும். நம்ம வந்து திருப்பி நம்ம பார்த்துட்டு இருப்போம். அந்த 6 கேள்விகள் என்ன இந்த முனிவர்கள் கேட்டது அப்படின்னா திருப்பி நம்ம வந்து நோட்ஸ் எடுத்தாதான் நம்மளுக்கு வந்து ஞாபகம் வரும். அவர் வந்து அந்த மாதிரி வந்து கிடையாது. சோ அது ஏன் அப்படின்னா அவருக்கு வந்து எந்த இதுவுமே வந்து அட்டாச்மெண்ட் எதுவுமே கிடையாது. நீ கேட்கிறியா அவ்வளவுதான், நான் சொல்லிடுறேன், அப்புறம் நான் இன்னொரு இடத்துக்கு போறேன் அப்படின்ற மாதிரிதான் அவர் வந்து இருக்கக்கூடியவர் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. சோ அதனால்தான் பிரபுபாதவும் வந்து எப்ப வந்து சொல்வாரு அப்படின்னா, யூ ஷுட் பி ஜஸ்ட் லைக் லாக் ஆஃப் குட். லைக் யார் என்ன சொன்னாலும் அதை வந்து பொறுமையா நீ வந்து கேட்டுக்கணும், ரியாக்ட் பண்ணக்கூடாது அப்படின்ட்டே வந்து பொறுமையா வந்து பதில் சொல்லுவாங்க. இதா இருந்தாலும் தெரிஞ்சது அப்படின்னா பொறுமையா வந்து ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து கத்துக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா, பகவான் கிட்ட நம்ம வந்து க்ளோஸரா நம்ம வந்து போவோம் அப்படின்ட்டு வந்து. இப்போ நம்பர் 2 வேத மந்திரங்களில் வழங்கப்பட்டுள்ள முறை மிகவும் குழப்பத்தை உண்டாக்குகின்றன இருப்பதால் அதனால் பிரஜோலகங்களை போன்ற அர்த்தமற்ற பொருட்களை நோக்கி மக்களின் புத்தியை அது திருப்புகின்றது. கட்டுண்ட ஆத்மாக்கள் மாயையான அத்தகைய சொர்க்கம் போன்ற இன்ப கனவுகளில் விளக்கின்றனர். ஆனால் உண்மையில் எவ்வித திடமான சந்தோஷத்தையும் அத்தகைய இடங்களில் அவர்கள் அனுபவிப்பது இல்லை. ஹரே கிருஷ்ணா. சோ அதுதான் வேதிக் சவுண்ட் வந்து சொல்லியிருக்காங்க. வேதிக் சவுண்ட் வந்து என்ன பாத்தீங்கன்னா, டைரக்ட் இன்டெலிஜென்ஸ் ஆஃப் த பீப்புள் டு மீனிங்லெஸ் திங்ஸ் லைக் தி ஹெவன்லி கிங்டம்ஸ்.
அந்த இது தமிழ்ல படிங்க ஒரு தரம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வேத மந்திரங்களில் வழங்கப்பட்டுள்ள முறை மிகவும் குழப்பத்தை உண்டாக்குவதாக இருப்பதால் அதனால் சொர்க்கலோகங்களை போன்ற அர்த்தமற்ற பொருள்களை நோக்கி மக்களின் புத்தியை அது திருப்புகின்றது. அதுதான் மக்கள் அதுதான் வந்து சொல்றேன். அது வந்து என்ன அப்படின்னா, நம்ம நம்ம எதா இருந்தாலும் வேதம் அப்படின்ட்டு நம்ம வந்து சொல்றோம். வேதம் வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம வந்து படிச்சிருப்போம். என்ன படிச்சிருப்போம் அப்படின்னா, வேதத்தை வந்து பகவான அது கான்சென்ட்ரேட் பண்ணி நம்ம வந்து பண்ணினோம் அப்படின்னா நம்மளுக்கு எல்லாமே வந்து விளங்கும். ஆனா நம்ம என்ன பண்றோம், வேத மந்திரங்கள் வந்து இதுக்கும் பயன்படுத்தலாம், அதுக்கும் பயன்படுத்தலாம் அப்படின்னு எல்லாம் நம்ம வந்து சொல்றோம் இல்லையா? சோ அந்த மாதிரி நிறைய வந்து நாமளா கிளைகள் இருக்கிறதுனால அது வந்து சில சமயம் வந்து குழப்பமா இருக்கே. நம்மளுக்கே வந்து சில சமயம் சொன்ன அந்த சாஸ்திரிகள் வந்து அந்த வேதத்துல இது இருக்குன்னு சொன்னாரு, ஆனா இவர் வந்து வேற மாதிரி சொல்றாரு அப்படின்றதெல்லாம் வந்து இருக்கு. ஸோ அதனால இன்டெலிஜென்ட் பீப்புள் என்ன பண்ணுவாங்க, இதெல்லாம் வந்து இது நம்மளுக்கு உதவாதுப்பா, அதெல்லாம் வேணாம், நான் இப்ப ரொம்ப சாதாரணமா அதை இருந்துட்டு போயிடுறேன், எனக்கு இதை பத்தி எல்லாம் எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. சோ அந்த வேத மந்திரங்கள் முக்கியமா எதுக்கு அப்படின்னா, இந்த சத்துவகுணத்துல இருக்கக்கூடியவர்கள் முழங்கறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, we can easily reach எந்த சொர்க்க லோகத்துக்கு போக முடியும் அப்படின்றதுதான் வந்து. அதேதான் வந்து பகவான் வந்து அர்ஜுனர் கிட்ட வந்து சொல்றாரு, அர்ஜுனா நீ வந்து இழப்பறதுக்கு ஒண்ணுமே இல்ல அர்ஜுனா, நீ எங்க போனாலும் உனக்கு என்ஜாய்மெண்ட் தான் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. இந்த நீ ஆனா நீ போரிடு, போரிட்டு நீ இறந்தா என்றால் நீ சொர்க்க லோகத்துக்கு போவ, அங்கேயும் நீ என்ஜாய் பண்ணலாம். அப்படி இல்ல அப்படின்னா நீ ஜெயிச்சுட்ட அப்படின்னா அங்கேயும் நீ என்ஜாய் பண்ணலாம், ராஜ்யத்தையும் உனக்கு வந்து தருவாங்க, ஃபுல்லா வந்து எல்லாரும் அந்த உலகமே வந்து வந்து ராஜ்யம் பண்ண போற, அப்பவும் அவனுக்கு வந்து சந்தோஷம், எங்கேயும் இழப்பதற்கு ஒண்ணுமே இல்லையே அப்படின்ட்டு அவர் வந்து புரிய வைக்கிறாரு. இவ வந்து அப்படியே இது பண்ணிட்டே இருக்கு. அதனாலதான் இந்த பகவத்கீதை வந்து அவங்க வந்து சொல்றாங்க, இட் இஸ் ஃபார் நம்ம யார் லெஸ் இன்டெலிஜென்ட்னா நம்ம தான், ஜட வழி உயிர் வழிகள் தான் லெஸ் இன்டெலிஜென்ட். இன்டெலிஜென்ஸ் இருந்தது அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், யோகா எல்லாம் வந்து இது பண்ணி அப்புறம் வந்து பக்தி யோகத்துக்கு நம்ம வந்து போக மாட்டோம். இப்படி வந்து யாரு பரீட்சித் மகாராஜாக்கு வந்து இவர் வந்து டைரக்ட் பண்றாரு, நீ வந்து இதெல்லாம் பிராக்டிஸ் பண்ணி நீ பகவான் கிட்ட போகாது வேண்டாம், நான் உனக்கு பக்தி யோகம் எப்படி பண்றதுன்றத நான் உனக்கு வந்து சொல்லித்தரேன் அப்படின்ட்டு வந்து சொல்றேன். அது எப்ப வருது அப்படின்னா இந்த சாப்டர்ல கடைசியில வந்து இத பக்தி யோகத்தை பத்தி வந்து சொல்றாரு. அதே வந்து 4வது கேண்டோலயே இந்த பக்தி யோகத்தை வந்து திருப்பி வந்து பக்தி யோகம் தான் டைரக்ட் சிம்பிள் சிம்பிள் அப்படின்னு. சிம்பிள் வந்து கிடையாது. சிம்பிள் வந்து என்ன அப்படின்னா அதுக்கு வந்து நம்மளுக்கு அந்த ஜட ஆசை இருக்கும், ஜட ஆசைகள் இருக்கவே கூடாது, அப்பதான் பக்தி யோகத்தை நம்ம வந்து பண்ண முடியும். ஜட ஆசைகள் இருந்தது அப்படின்னா நம்மளால வந்து அந்த பக்தி யோகத்தை வந்து பண்ணவும். அதுதான் இங்க வந்து சொல்றாங்க, இந்த கண்டிஷன் சோல் ஓவர் இன் ட்ரீம்ஸ். இந்த பக்தி யோகத்தை நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, பக்தி யோகம் ஈஸி, அதனால நான் தினம் காலையில பூஜை பண்றேன், அது பண்றேன், நைவேத்தியம் பண்ணிடுறேன், அதெல்லாம் வந்து பக்தி யோகம் அப்படின்றது கிடையாது. அது யாரோனாலும் நம்ம வந்து பகவானுக்கு உண்மையான ஒரு சர்வீஸ் பண்ணணும். நம்ம அந்த குந்தியில நேரத்தை பார்த்தோம் இல்லையா, வந்து இப்ப என்ன அப்படின்னா கீழே படம் விழுந்தது அப்படின்னா அது தானா எடுத்துக்கக்கூடியவன் வந்து போகன். இது அடுத்தது வந்து நம்ம அது என்னோடது இல்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போறது வந்து என்னது சொல்றோம், எழுதக்கூடாது கண்ணா, அசிங்கமாயிரும். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் மிட் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி கொஞ்சம் நீங்க மியூட் பண்ணிக்கிறீங்களா? பக்தி யோகம் அப்படின்றது அவ்வளவு வந்து சிம்பிள் கிடையாது. கண்டிஷன் சோல்ஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த உடனே அவங்க இமேஜினேஷன் என்ன போயிடுவாங்க அப்படின்னா, ஆஹா சொர்க்கலோகம் வந்து இந்த மாதிரி இருக்கும் போல் இருக்கு, அதனால என்ன ஆகுது அப்படின்னா அந்த சொர்க்கலோகத்துக்கு போனா எல்லாருக்கும் ரெட் கார்பெட் வெல்கம் கொடுப்பாங்க, எல்லாருக்கும் வந்து சாப்பாடு எதுல சர்வ் பண்ணுவாங்க அப்படின்னா வெள்ளியில தங்க பிளேட்ல அதெல்லாம் வந்து சர்வ் பண்ணுவாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம இது பண்ணுவோம். ஸோ அப்ப வந்து அது வந்து ஒரு மாயை, வந்து அந்த மாயையில நம்ம வந்து இருந்துட்டு இருக்கோம். பட் ஆக்சுவலி அவங்களால வந்து அந்த இடத்த போய் அனுபவிக்க முடியுமா என்னன்றது கூட அவங்களுக்கு வந்து தெரியாத நிலையில அவங்க வந்து இருந்துட்டு இருக்காங்க அப்படின்ட்டு அவர் வந்து சுகதேவ கோஸ்வாமி வந்து சொல்றாரு. இதுலதான் வந்து இந்த கண்டிஷன் சோல்ஸ் வந்து எப்படி எல்லாம் வந்து மாறிட்டே இருக்கு அப்படின்றத இங்க வந்து சொல்லிட்டு இருக்கு. கண்டிஷன் சோல்ஸ் வந்து எப்பவுமே நம்ம இந்த பிளான் போட்டுப்போமா இல்லையா, எப்பவுமே நம்ம பிளான் போடுவோமா இல்லையா? ஆமா மாதாஜி போடுவோம்.
எல்லாமே நம்ம பிளான் போடுவோம். என்ன பிளான் போடுவோம் அப்படின்னா, இப்ப முடிஞ்சுட்டா நம்ம கிளாஸ் முடிஞ்சுட்டு கோவில் போயிட்டு வரணும், அப்புறம் வந்து சமைக்கணும், அது இன்னைக்கு யாரோ வரேன்னாங்க அவங்க பார்க்கணும், இது பண்ணோம் அப்படின்றது எல்லாம் வந்து எப்பவுமே வந்து இந்த மெட்டீரியல் வேர்ல்டு கன்சர்ன் பண்ணி தான் நம்ம வந்து இன்னைக்கு காலையில கூட ஒரு இது சொன்னாங்களே 8 மணிக்கு ஒரு இது கிளாஸ் இருக்கு. அது கூட யூடியூப்ல கூட கேட்டுக்கலாம் நம்ம. ஆனா இது வந்து நம்ம போய் ஆகணுமே அப்படின்ட்டு நம்ம வந்து அதுல வந்து இது பண்ணிடுவோம். சோ நம்மளோட பிளான் எல்லாமே என்ன அப்படின்னா இந்த ஜடபூமியில இருக்கிற வரைக்கும் தான். கண்டிஷன் சோல்ஸ் வந்து எப்பவுமே வந்து நம்மளோட பிளான் வந்து நம்ம இது சந்தோஷமா இருக்கும், அப்படி இருக்கலாம், இப்படி இருக்கலாம், அந்த கல்யாணத்துக்கு போகலாம், 2 நாள் வந்து எல்லாரையும் மீட் பண்ணலாம், அந்த ஒரு சந்தோஷத்துல நம்ம வந்து இருப்போம். அந்த சந்தோஷம் எத்தனை நாளைக்கு இருக்கும், எத்தனை மணி நேரத்துக்கு இருக்கும் அப்படின்றத நம்ம அப்ப யோசிக்க மாட்டோம். போயிட்டு முடிஞ்சிட்ட அப்புறம் இதுக்காக நம்ம இவ்வளவு ஓடினோம் அப்படின்ற மாதிரி இருக்கும். எப்பவுமே வந்து அத வந்து அந்த முடிவே வந்து கிடையாது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அப்போ நம்மளுக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னா அதுல வந்து ஒரு சாட்டிஸ்பாக்சனும் வந்து இருக்கவே இருக்காது அப்படின்றது. எல்லாமே வந்து டெம்பரரி. அதுதான் இப்ப வந்து டெம்பரரி என்ன பண்றாங்க, இப்ப வந்து மூணுக்கு இது அமைச்சாங்க, சேட்டலைட் இது அமைச்சாங்க, அதுக்கு அப்புறம் வந்து மார்ஸ்க்கு அமைச்சாங்க. சோ இதுல ஏதாவது ஒரு சாட்டிஸ்பாக்சன் இருக்கா? இல்ல. நிறைய பகவான் அதான் சொல்றாரு, நீ இன்யூமரபிள், அதாவது நம்ம வந்து அண்ட சராசரங்கள் அத்தனைக்கும் போய் நம்ம எதுவுமே வந்து பண்ண முடியாது. இந்த 14 இது 9 பிளானட்டுக்குள்ளதான் நம்ம வந்து சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கோம் ஒழிய நம்ம வந்து அதுவே நம்மளுக்கு வந்து முடியல அப்படின்னு பகவானுடைய இதை வந்து எப்படி நம்ம வந்து புரிஞ்சுக்க போறோம். அவர் வந்து பல யூனிவர்சஸ் வந்து இருக்கு, நிறைய வந்து யூனிவர்சஸ் இருக்கு, அண்ட சராசரங்கள், பேரண்டம் எல்லாமே அவ்வளோ இருக்கு அப்படின்னும் போது அது எல்லாத்தையும் நம்ம எப்படி புரிஞ்சுக்க போறோம் அப்படின்றதுதான் வந்து சொல்றோம். எல்லாரும் வந்து மேல இதுக்கு அனுப்புறேன்றாங்க, கீழ் பாதாள லோகத்துல லோகத்துல ஏதாவது இருக்கா போறான் அப்படி இருக்குது, அதுல எப்படி இருக்கு அப்படின்றது யாராவது அலசுறாங்களா? இல்ல. எல்லாமே வந்து ஹையர் பிளானட்ஸ் தான் நம்ம வந்து எய்ம் பண்றதே அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஏன் அப்படின்னா மனுஷன் வந்து இங்க வந்து எல்லாமே ரிசோர்சஸ் எல்லாம் போயிடுது அப்படின்னா நம்ம எப்படி இந்த மனுஷங்கள் எல்லாம் வந்து மார்ஸ்க்கு போய் செட்டில் பண்றது, அந்த பிளானட்டுக்கு எப்படி போய் செட்டில் பண்றது அப்படின்றதுதான் வந்து பாக்குறாங்க இல்லையே. சோ அதனால என்ன ஆகுது அப்படின்னா இதுல நம்ம வந்து பிளானிங் இருக்கிறதுனால திருப்பி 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 நம்ம என்ன பண்றோம், பிறப்பு இறப்பு பிறப்பு இறப்பு அதுலதான் வந்துட்டு இருக்கோம் அப்படின்ட்டு இங்க வந்து சுகதேவ கோஸ்வாமி வந்து அவர் வந்து இவருக்கு வந்து சொல்றாரு. சோ எங்க போனாலுமே பிரம்மலோகத்துக்கு போனாலும் சரி அங்கேயும் வந்து நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா இந்த ஃப்ரூட்டிவ் ஆக்டிவிட்டிஸா இது நான் இது பண்றேன் எனக்கு இது கிடைக்குமா அப்படின்றதுதான் நம்ம வந்து கான்சென்ட்ரேஷன். அப்படியே பாதாள லோகத்துக்கு போனாலும் என்ன ஆகுது அப்படின்னா அங்கேயும் வந்து என்ன ஆகுது, நான் வந்து இந்த மாதிரி தப்பு எல்லாம் பண்ணிட்டேன், அதனால இதெல்லாம் வந்து நடக்கிறது எனக்கு ஓகே, நான் இதுல இருந்து சரி பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மள வந்து ரெக்டிஃபை பண்ணும்போது திருப்பி என்ன பண்றோம், திருப்பி நம்ம வந்து இந்த ஜடபூமியில வந்து பிறப்பு எடுக்கிறோம். திருப்பி என்ன பண்றோம், திருப்பி வந்து பிரம்ம லோகத்துக்கு போலாமா, இங்க போலாமா. அப்போ இது வந்து என்ன அப்படின்னா ஒரு மெரிகோ ரவுண்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த சின்ன பசங்க எல்லாம் ஆடும் இல்லையா, இந்த சுத்தி சுத்தி வருது வந்து எய்தர் வந்து இப்படி வந்து ராட்டினம் இருக்கு, இல்ல ராட்டினம் பெரிய ராட்டினம் இருக்கு, இன்னொன்னு வந்து ரங்கராட்டினம் அப்படின்ற மாதிரி இருந்துட்டு இருக்கு. சோ இதுல வந்து சுத்தின்னு வர மாதிரி நம்ம வந்து போயிட்டு இருக்கோம். ஆனா உண்மையான ஹாப்பினஸ், உண்மையான இது வந்து எங்க இருக்கு அப்படின்னா பகவானுடைய லோகத்தில் தான் இருக்கு அப்படின்றத வந்து சொல்றாரு. உனக்கு நீ இந்த இதுல இருந்து விடுதலை ஆகணும் அப்படின்னா பக்தி யோகத்தை நீ வந்து பிராக்டிஸ் பண்ணு. அவர் வந்து சொல்றாரு இது உன்னுடைய ஃபைனல் ஸ்டேஜ் பரீட்சித் ராஜா, உனக்கு வந்து இது வந்து லாஸ்ட் ஸ்டேஜ். உனக்கு அந்த இடத்துல வந்து நீ வந்து எப்படி உன்னை செயல்படுத்தணும் அப்படின்னா இல்ல நீ வந்து எது வந்து எனக்கு புத்திசாலித்தனமா டக்குன்னு நான் எனக்கு வந்து ரீச் ஆக முடியும் அப்படின்றதுதான் நீ வந்து பாக்கணும். சோ உன்னோட கான்சென்ட்ரேஷன் முழுக்க எங்க இருக்கணும் அப்படின்னா பகவான் கிட்ட வந்து இருக்கணும். நீ ஆல்ரெடி அவரு எல்லாமே எவ்ரிதிங் இஸ் டேக்கன் இன்டு அக்கவுண்ட். பரீட்சித் மகாராஜா அந்த 7 நாள் என்ன பண்ணினாருன்றதுக்காக அவருக்கு வந்து வைகுண்டம் வந்து அவருக்கு வந்து கிடைக்கல. அவர் வந்து த்ரூ அவுட் என்ன பண்ணினாரு அப்படின்றதையே அவர் வந்து கணக்குல எடுத்துட்டு கடைசியா அவரை வந்து கிளம்பும் போது அவர் பகவானுடைய ஞாபகத்தோட அவர் கிளம்புறதுனாலதான் அவர் வந்து அங்க வந்து போக முடியுது அப்படின்ட்டு வந்து மூன்றாவது இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஹரே கிருஷ்ணா மாதாஜி படிங்க. அறிவொளி பெற்றவன் கொண்டுள்ள இவ்வுலகில் இருக்கும் பொழுது வாழ்வின் குறைந்தபட்ச தேவைகளுக்காக மட்டுமே முயல வேண்டும்.
இத்தகைய முயற்சிகள் அனைத்தும் பலனற்ற கடின உழைப்பு மட்டுமேயாகும் என்பதை நடைமுறையில் காண்பதற்குரிய தகுதி பெற்று இருப்பதால் தேவையற்ற பொருட்களை அடைய முயலாமல் அவன் புத்தியில் நிலை பெற்றவனாக இருக்க வேண்டும். ஹரே கிருஷ்ண மகாராஜ். ஆமா. சோ அதுக்காக என்ன சொல்றாங்க அப்படின்னா, உனக்கு என்ன தேவையோ அது மாத்திரம் ஈஷாவாசிய பிரின்சிபல். இந்த இடத்துல வந்து பகவான் என்ன கான்சென்ட்ரேட் பண்றாரு அப்படின்னா, ஈஷாவாசிய பிரின்சிபல். உனக்குன்னு இவ்வளவு அலாட் பண்ணிருக்கல, அதை மாத்திரம் எடுத்து போய்ங்க. ஏன் அங்க போய் நான் இல்ல நான் ஓவர் டைம் ஒர்க் பண்ண போறேன், நான் வெளிநாட்டுக்கு போய் ஒர்க் பண்ணி சேவ் பண்ணி அவங்களோட கொஞ்சம் வந்து ஒரு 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 படி நான் மேல இருந்தா தானே எனக்கு ஒரு மரியாதை இருக்கும் அப்படின்றதெல்லாம் வந்து நம்ம வந்து கொண்டு வர்றதுனாலதான் நம்மள வந்து லெஸ் இன்டெலிஜென்ட் பீப்புள்லாம் வந்து சொல்றோம். ஸோ எதுவுமே வந்து இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, யார் வந்து பேசிக் நெசசிட்டிஸ் இப்ப வந்து நிறைய இப்ப நம்மளுடைய இஸ்கான் இவங்களே வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சன்னியாசிகள்லாம் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களோட நெசசிட்டிஸ் வந்து ரொம்ப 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 மினிமம். ரொம்ப மினிமம். அவங்களோட துணிமணிகள் அவ்வளவுதான், எங்க கிடைக்கிறதோ. பிரபுபாதர் வந்து சன்னியாசம் மேற்கொண்டது அப்புறம் அவருக்கு எங்க கிடைக்கிறதோ அங்கதான் போய் இருந்தாரு. எனக்கு இந்த இடம் தான் நான் போவேன் அப்படின்றதெல்லாம் வந்து ஸ்பெசிபிக் கிடையாது. நான் வந்து இந்த ஏசி பெட்ரூம்ல தான் இருப்பேன் அப்படின்றதெல்லாம் வந்து கிடையாது. எந்த இடத்துல யார் கூப்பிடுறாங்களோ அதுதான் வந்து பேசிக் மினிமம் நெசசிட்டிஸ் நம்மளுக்கு இருந்தாலே நம்மளுக்கு வந்து அது போதுமானது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அது யாருக்கு அந்த மாதிரியான ஞானம் கிடைக்கும் அப்படின்னா, ஞானம் பெற்றவர்கள் மாத்திரம்தான். இந்த உலக ஞானம் பகவான் தான் நிரந்தரம் அப்படின்ட்டு யார் நினைக்கின்றார்களோ அவங்கதான் வந்து இந்த மெட்டீரியல் வேர்ல்டுக்கெல்லாம் மெட்டீரியல் திங்ஸ்கெல்லாம் வந்து ஆசைப்படணும். பௌதீக சம்பந்தப்பட்ட எந்த பொருளுக்குமே வந்து ஆசைப்பட மாட்டார்கள் அப்படின்ட்டு வந்து. ஸோ இப்போ வந்து நீ வந்து என்ன அப்படின்ட்டு அவர் வந்து சொல்றாரு இவர்கிட்ட வந்து பரீட்சித் மகாராஜ், நீ வந்து இன்டெலிஜென்ட் பர்சன். ஸோ நீ வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நீ வேற எதுலயும் வந்து அன்வான்ட் திங்ஸ், அதாவது வேற எந்த தேவையற்ற பொருட்கள் மேலேயும் இது பண்ணாம நீ வந்து இன்டெலிஜென்ட்டா என்ன பண்ணணும் அப்படின்னா, நீ வந்து பகவான் பேர்ல நீ உன்னோட வந்து கான்சென்ட்ரேட் பண்ணணும். அனாவசியமா நம்ம வந்து மத்த இதுல எல்லாம் இது வந்து நம்மளுக்கு வந்து சொல்றாங்க. இப்ப வந்து நம்ம பிராக்டிக்கலா நம்ம வந்து பார்க்கும்போது நம்ம நிறைய வந்து ஹார்ட் லேபர் பண்றோம். அதாவது நிறைய கடுமையா வந்து உழைக்கிறோம். இப்ப யாராவது வரப்போறாங்க அப்படின்னா அது போய் இது வாங்குறது அது வாங்குறது அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து பண்ணுவோம். ஹார்ட் லேபர் கடை சப்புன்னு ஆயிடும். அவங்க வந்துட்டு போயிட்ட அப்புறம் அது சப்புன்னு ஆயிடும். அப்படி இதுக்கா அவ்வளவு தூரம் உழைச்சோம் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து கூடாது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இதுவே ரொம்ப ஈஸியா வந்து பகவான் எல்லாமே வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணுவாரு அப்படின்ற இதுல. சோ அது யாருக்கு தெரியும் அப்படின்னா, லெஸ் இன்டெலிஜென்ட் பீப்புளுக்கு அது வந்து உணர மாட்டாங்க. இன்டெலிஜென்ட்டா இருக்கக்கூடியவர்கள் வந்து நான் எப்படி பகவான் ரீச் பண்ணுங்க, எனக்கு வந்து வழி சொல்லுங்க அப்படின்ட்டு இவர் வந்து நிற்கும் போது இவர் சொல்றாரு, நீ வந்து இந்த பலன் தரக்கூடிய எந்த பொருட்கள் மேலேயும் ஆசைப்படாம நான் வந்து பகவான் கிட்ட போகணும். இந்த சமயத்துல உனக்கு 7 நாள் தான் இருக்கு. இந்த 7 நாள்ல நீ வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, பகவான் மட்டும்தான் நீ வந்து தியானம் பண்ணணும். பகவான மாத்திரம் தான் தியானம் பண்ணாங்க. பக்தியை தான் நீ வந்து செலுத்தணும். எப்படி நீ வந்து பக்தியை செலுத்த போற அப்படின்றதுதான் நீ வந்து பாக்கணுமா ஒழிய, நான் வந்து தியானம் பண்ணட்டுமா அது பண்ணட்டுமா அப்படின்றது வந்து இருக்கு. இது இல்ல அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இந்த ஜகத்துல இருந்து இன்னொரு ஜகத்துக்கு நம்ம வந்து போவோம் அப்படின்ட்டு வந்து. ஸோ எனக்கு வந்து நம்ம கிராஸ் செக்ஷன்ல நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா, நம்மளுடைய ஆத்மாவை வந்து எங்கெல்லாம் போச்சு அப்படின்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, அப்போ வந்து பகவானுக்கே வந்து சிரிப்பு வரும். இத்தனை லட்சம் ஜென்மங்கள் போயிட்டு வந்தாச்சு. ஆனா இன்னும் அந்த ஆசை வந்து குறையவே இல்லையே. இதுக்கு பேர் தான் வேற வேற ஜென்மத்துல இந்த பேரா இருக்கும், இந்த ஜென்மத்துல உஷான் பேர் இருக்கு, அடுத்த ஜென்மத்துல என்ன பேர் எடுக்க போறதோ அப்படின்ட்டு வந்து அவரு நினைச்சுப்பாரு அவரு. ஸோ அதுதான் வந்து இங்க வந்து சொல்றது. இது எல்லாமே வந்து மாயையில நம்ம எல்லாருமே கொண்டிருக்கோம். இப்ப வந்து கார் இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. நான் சொல்ல இல்ல, நான் கார்லாம் நான் வச்சுக்க மாட்டேன். நான் கிளம்பி இந்த கார் நல்ல கார்லாம் வேணும். பகவான் வந்து கார் அனுப்புவாரு எனக்கு, அந்த கார்ல போயிட்டு அப்படின்றதா நான் வந்து எல்லாத்தையுமே வந்து சொல்றேன். ஸோ இது என்ன அப்படின்னா, நம்ம வந்து இந்த சம்சார கடல்ல வந்து சிக்கொண்டு இருக்கிறதுனால நம்மளுக்கு வேற எதுவும் வந்து யோசிக்க முடியும். நம்மளோட கம்ஃபர்ட்ஸ் தான் நம்ம வந்து யோசிக்கணும். இந்த யோசிக்கும் போது என்னது அப்படின்னா, நம்ம எல்லாமே வந்து இந்த நான் அங்க போறேன், இந்த கோயில் போறேன், அந்த கோயில் போறேன், நான் இது 16 ரவுண்டு மந்திரம் பண்றேன் அப்படின்னா நம்மளோட இது முழுக்க என்ன அப்படின்னா, நம்ம கான்சென்ட்ரேஷன் முழுக்க வந்து மெட்டீரியல் திங்ஸ்ல அப்படின்ட்டு வந்து சொல்றோம். இதுதான் இங்க வந்து சொல்றாங்க. இல்ல அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இந்த ஜென்மா இல்ல, சரி நம்ம அடுத்த ஜென்மா ஒரு சான்ஸ் கிடைச்சது அப்படின்னு சில பேர் வந்து சொல்லுவாங்க பாத்தீங்களா, இறக்கும் தருவாயில வந்து
சரி நான் வந்து நிறைய என்னோட லைஃப் வந்து வேஸ்ட் பண்ணிட்டேன் போல் இருக்கு, வந்து இன்னுமே வந்து எனக்கு வந்து கிடைச்சிருந்தது அப்படின்னா இன்னுமே நான் வந்து நல்லா பண்ணிருப்பேன் அப்படின்ற மாதிரி நம்ம யோசிப்போம் இல்லையா. இந்த லைஃப் கடைசியில இது யோசிச்சோம் அப்படின்னா திருப்பி ஒரு ஜென்மா நம்மளுக்கு வந்து கொடுப்பாரு. நம்ம என்ன ஆசைப்பட்டோமோ அது வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கும். நம்ம வந்து இந்த ஜென்மால இருந்து என்னால அவங்க எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க, கார் வச்சுக்கலையா, பெரிய பங்களா வச்சுக்கலையா அப்படின்னு கேட்டாங்க. சரி லைஃப்ல நம்ம என்னத்த சாதிச்சோம் அப்படின்ற மாதிரி நம்ம வச்சோம் அப்படின்னு ஒரு அந்த தாட் நம்மளுக்கு வந்துருதுன்னு வச்சுக்கோங்களேன். என்ன ஆகும் அப்படின்னா அடுத்த ஜென்மால பகவான் வந்து, ஆனா அது மாத்திரம் வெரி வெரி ட்ரூ. என்ன அப்படின்னா நம்ம என்ன ஆசைப்படுறோமா, நீ ஆசைப்பட்டியா இது போ அப்படின்னு சொல்லிட்டு பகவான் வந்து கொடுத்துரும். எப்படி வந்து ஜடபர் வந்து பரதர் வந்து மான் மேல ஆசைப்பட்டாரோ, அது உனக்கு மான் தானே ஆசை, சரி போ மானா பறந்துக்கோ அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க இல்லையா. அது போல அதனாலதான் இந்த மெட்டீரியல் திங்ஸ்ல நம்ம எதுவுமே வந்து ஆசைப்படாம பகவான் நான் உங்களுக்கு வந்து நான் வந்து சர்வ் அந்த ஆசையில இருந்தோம் அப்படின்னா நான் சர்வீஸ் பண்றதுக்கு எனக்கு அடுத்த ஜென்மம் கொடுத்தா கூட நான் இது பண்ண மாட்டேன். எப்படி வந்து சைத்தன்யர் வந்து சொல்றாரு இல்லையா, நான் உங்ககிட்ட வரணும் அப்படின்றது கிடையாது, எனக்கு சர்வீஸ் பண்றதுக்கு நான் வந்து என்னை வந்து ஏற்பாடு பண்ணி கொடு அப்படின்னு தான் வந்து சொல்றாரு. சோ மக்கள் வந்து நம்ம எஸ்கேப் ஆகி நம்ம பகவான்கிட்ட போனோம் அப்படின்றது கிடையாது. வந்து பகவான் கிட்ட போறது அப்படின்றத விட பகவானுடைய புகழ பரப்புறதுக்கு எனக்கு வந்து அந்த சர்வீஸ் மைண்டட்னஸ் கூட அடுத்த ஜென்மான்னு ஒண்ணு இருந்தது அப்படின்னா வேற எதுலயுமே எனக்கு வந்து ஈடுபாடு செய்யாம நான் வந்து உன்னுடைய புகழையே நான் வந்து எப்பவும் பாடணும், உனக்கே நான் எல்லா அலங்காரம் பண்ணணும், உனக்கு நைவேத்தியம் பண்ணணும், அந்த மாதிரி இதுல கான்சென்ட்ரேட் பண்ணோம் அப்படின்ட்டு நம்ம கடைசி காலத்துல நம்ம நினைக்க ஆரம்பிச்சோம் அப்படின்னா நீ அதுதானே கேட்ட அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து சோ அப்ப என்ன ஆகும் அப்படின்னா நம்மளோட சர்வீஸ் ஜாஸ்தி ஆக இதுக்கு எல்லாமே வந்து டேக்கன் இன்டு அக்கௌண்ட். எவ்வளவுக்கு எவ்வளவு பகவானுக்கு சர்வீஸ் பண்ணி அவருடைய நாமங்களை நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம வந்து எல்லார்கிட்டையும் நம்ம வந்து சொல்றோமோ, எப்படி நம்ம பிரபுபாதர் வந்து அவரு இங்க 77 அவர் கிளம்பி போனா கூட இன்றைக்கும் அவரோட புகழ் வந்து மங்காது இருக்கு அப்படின்னா அவ்வளவு வந்து அவர் வந்து சர்வீஸ் பண்ணி பகவானுக்கு அவ்வளவு வந்து சர்வீஸ் பண்ணியிருக்காரு. அவர் ஒரு பொழுது வந்து நான் பகவான் கிட்ட போனோம் அப்படின்ட்டு இது பண்ணல. ஏன் அப்படின்னா அவர் வந்து ஸ்பிரிச்சுவல் குரு. அவருடைய வந்து ஒரு இது எடுத்திருக்காரு. நான் என்னென்ன குருக்கள் இது எல்லாம் வந்து இனிஷியேஷன் கொடுத்துருக்கணும் அவங்க எல்லாம் அவங்ககிட்ட வர வரைக்கும் நான் வந்து இங்கேயே வந்து நான் ப்ரீச்சிங் பண்ணிட்டு இருப்பேன் அப்படின்றது. அவரு இங்கே ஒரு இடத்துல வந்து ப்ரீச் பண்ணிட்டு இருக்காரு. அதுதான் ரொம்ப முக்கியமானது. பகவானுக்கு வந்து தங்கிட்ட வந்து அப்படியே உட்காந்துக்கிறது அப்படின்றது இல்லை. பகவானுக்கு வந்து என்ன அப்படின்னா அவருடைய நாமங்கள் அவருடைய மறக்காம நெவர் ஃபர்கெட் கிருஷ்ணா ஆல்வேஸ் ரிமெம்பர் கிருஷ்ணா அப்படின்ட்டு வந்து சொல்றோம். அந்த ஸ்மரணம் நம்ம கிட்ட இருந்தாதான் நம்ம வந்து பகவான் கிட்ட நம்ம வந்து லிபரேட்டட் சோல்ஸா அவர் வந்து இந்த ஜென்மா இல்ல அடுத்த ஜென்மா இல்ல அதுக்கு அடுத்த ஜென்மால அவர்கிட்ட வந்து போய் சேர முடியும். அதுக்கு நம்மளுக்கு வந்து இது கொடுக்கணும். ஆனா இங்க வந்து இவருக்கு வந்து டைம் இல்லாதனால அவருக்கு வந்து இந்த ஃபுல் கான்சென்ட்ரேஷன் பகவானை பத்தியான அத்தனையும் வந்து சொல்றாரு. எப்படி சொல்றாரு அப்படின்னா இந்த இவரு வந்து இந்த மாதிரி கான்சென்ட்ரேஷன் பண்ணினாரு, அதனால அவர் அடைந்தாரு. இந்த பாகவதர் வந்து இந்த மாதிரி பண்ணாரு, இவரு துருவன் வந்து இந்த மாதிரி பண்ணாரு, பிரகலாதன் இந்த மாதிரி வந்து பண்ணினாரு, அது மாதிரி பரதர் வந்து இது பண்ணாரு, அப்புறம் வந்து ரிஷப தேவர் இந்த மாதிரி எல்லாம் பண்ணாருன்னு சொல்லிட்டு 12வது கேண்டோ வரைக்கும் சுகதேவ கோஸ்வாமி வந்து எக்ஸ்பிளைன் பண்றாருல ஒரு மகாபாகவதார பத்தியும் அப்படின்ட்டு. அததான் இங்க வந்து ஒரு கிரக்ஸா வந்து இந்த இதுல வந்து சொல்றோம். அதுதான் நம்ம வந்து பார்த்தோம். 3 வரைக்கும் நம்ம நல்லா பார்க்க முடியுது. வாஞ்ச கல்பதரபிஷ கிருப சந்தபே ஏவச்ச பதித்னாம் பாவனேபிய வைஷ்ணவேபியோ நமோ நமः. ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார வாசாதி கௌர பக்த விருந்த. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராமா ராம ராம ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராமா ராம ராம ஹரே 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 கிருஷ்ணா. எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.